ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் பக்தி சதாச்சார வகுப்புக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஆச்சாரியாஸ் பார்க்கறதுல இன்னைக்கு 3வது அத்வைத ஆச்சாரியா. இது ஆச்சாரியால 6 கோஸ்வாமிஸ் அது பார்த்தோம். அதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம்? பார்த்தோம் இல்லையா? பஞ்சதத்வா. ஃபர்ஸ்ட் 6 கோஸ்வாமி, அப்படி போன வாரம் பஞ்சதத்வா எல்லா அந்த ஆச்சாரியாவோட பார்த்தோம். அதுல ஒன் ஆஃப் தெம் இஸ் அத்வைத ஆச்சாரியா. அவரோட லைஃப் கொஞ்சம் பார்க்கலாம். இப்ப எல்லாரும் மியூட்ல வந்து இப்ப ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா கோயிலுக்கு வந்திருக்கோம். இஸ்கான் மங்களூரோடு ஒரே வாட்டி இது ஹரே கிருஷ்ணா நாமஜபம் சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஓகே, இது பிரணதி. எஸ் மாதாஜி யாரு? இது நிவேதிதா மாதாஜி, நீங்களே பிரணதி எடுத்துக்கோங்க. படிக்கிறேன் மாதாஜி. हरे कृष्णा माँ. एक बिस्सु को हरे कृष्णा बोल. हरे कृष्णा माता जी. आयतिका माता जी. ओम नमो भगवते. படிக்கிறேன் மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ज्ञानाञ्जलशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. वन्दे अहं श्रीगुरु श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्णा पादान् सहगण ललिता विशाखान्वितांश्च. हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. தெரியுது மாதாஜி. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிராமண ஹிதாய ச ஜகத் ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமः. நமோ மகாவதான்யாய கிருஷ்ண பிரேம பிரதாயதே कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमः ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिधि नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे. पंचतत्त्वं कृष्णं भक्तरूपस्वरूपं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिहं. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे रामा राम राम हरे हरे. हरे कृष्णा माता जी. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा माता जी. நீ சொல்றத அப்படியே ரிப்பீட் பண்ண பாக்கலாம். அது பக்கத்துல உட்கார்ந்துட்டு அவன் பாடிக்கிட்டே இருக்கான். அவனுக்கு வாயில வரல, இருந்தாலும் அவன் பாடிக்கிட்டு இருக்கான் மாதாஜி. கிளாஸ்ல தான் குழந்தைகளுக்கு நம்ம எடுத்து சொல்லவே வேண்டாம், அவன் நம்மளை பார்த்து கத்துடுவான். இதுல வந்து இப்ப நம்ம என்ன பார்க்கிறோம், இந்த அத்வைத்தர் இவர் தான். முதல்ல இவர் வந்து சைத்தன்ய மகாபிரபு. இவர் யாரு? கிருஷ்ணரோட அவதாரம், கிருஷ்ணரோட ஒரு எக்ஸ்பேன்ஷன் பண்ண அவதாரமே சொல்லலாம் அந்த மாதிரி. அப்புறம் நித்யானந்தர் யாரு? பலராமரோட அவதாரத்தை வந்திருக்காரு. இது அத்வைதாச்சாரி வந்து சதாசிவா அண்ட் இது போட்டிருக்க சதாசிவா அண்ட் மகாசிவா அண்ட் மகா விஷ்ணு அண்ட் சதாசிவா, அவரோட 2 இதுவும் சேர்ந்த கலவையோட இவர் வந்து அவதாரம் எடுத்திருக்கார். கதாதரா வந்து ராதா
ராதா தேவியோட அந்த பாவத்துல அவர் பிறந்திருக்காரு, அவரோட அவதாரம் மாதிரி. அப்புறம் ஸ்ரீவாசாதி, இவரும் ஒரு டிவோட்டி. ஆக்சுவலி இவர் டிவோட்டி தான். இவர் வேற யாரோடும் இது எக்ஸ்பென்ஷன் இல்லதான் நினைக்கிறேன், டு மை நாலேஜ். இவர் வந்து கௌரவ் பக்த இருந்தார், சொல்லிய பக்தா, ட்ரூ பக்தா. அவர் அந்த பஞ்ச தத்துவாக்களை சொல்லிதான். அதனால நம்ம வந்து நாமஜபம் சொல்லும் போது இவாவோட பேர் வச்சு சொல்லும் போது இவா பேரு சொல்லி இது பஞ்ச தத்துவத்தை சொல்லிட்டு இது ஆரம்பிச்சோம்னாக்கா என்னது ஜப்பம் ஆரம்பிச்சோன்னா ஏதாவது தப்பு ஏதாவது வரும் இல்லையா. நம்ம சொல்ல கிருஷ்ண கிருஷ்ண சொல்லும் போது ஏதோ தப்பு வரலாம், ராம கரெக்டா சொல்ல உச்சரம் சொல்லலைனாலும் இவாள்லாம் நம்மளை காப்பாற்றுவா. இப்போ குருக்கு அதுதானே வேலை இல்லையா. பக்தாசை ஃபர்ஸ்ட் அவளை வந்து ப்ரொடெக்ட் பண்றதுக்கு தான் நம்ம வந்து அந்த ஷெல்டர் ஃபார்ம் அது இதெல்லாம் ஃபில்அப் பண்ணி எங்க வரும், யூர் ஆல் கம்மிங் இன் டு எ நெட். இந்த நெட் வந்து நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணும். இவாளோட இதுக்குள்ள அவளோட ஆசிரியத்துல நம்ம இருக்கோம். அதனால இனிஷியேஷன் இதெல்லாம் என்னத்துக்கு சொல்றேன்னா, குருவோட ஆசிரியத்துல இருந்தோம்னாக்கா ஏதாவது பாவம்லாம் வந்ததுனாக்கா அது அவா தாங்கிப்பா. அப்போ அது வந்து அதனால நம்ம பாவம் பண்ணலாம் இல்லை, அப்படி நமக்கு தெரியாம ஏதாவது இருந்தாலும் அவ தாங்கிப்பா. அதனால பஞ்சதத்துவ மந்திரம் சொல்லிட்டு மகாமந்திரம் சொல்றோம். அப்ப ஏதாவது தப்பு வந்தாலும் ஏத்துப்பாங்க. ஓகே, இதுல இதேதான் கொடுத்துருக்கு. பஞ்சதத்வாத்மகம் கிருஷ்ணம் பக்த ரூபஸ்வரூபகம் பக்தாவதாரம் பக்தாக்கியம் நமாமி பக்த சக்திகம். ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைதன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதரா ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா. தான் பஞ்சதத்வா மந்திரம் சொல்லி முடிச்சோம். அப்புறம் இதுல இருந்து இது வந்து ஒரு பாட்டு. எஸ், போட்டது. இது நரோத்தமதாச தாக்குர எழுதினது. கிருஷ்ண சைத்தன்ய பிரபு தோயா பரமொழி. ஓகே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு தோயா கோரோ மோரே तुम बिना के दोयालु जगत संसारी. கொஞ்சம் கம்மியா இருக்கும். श्री कृष्ण चैतन्य प्रभु दया करो मोरे तुम बिना के दोयालु जगत संसारी. पतित पावना हेतु तब अवतारा मौसमा पतित प्रभु न पाई बेआर. हा प्रभु नित्यानंदा प्रेमानंद सुखी कृपावलोकना करो आमी बोरो दुखी. दया करो सीतापति अद्वैत गोसाई तब कृपा बले बाई चैतन्य निताई. गौर प्रेमामया तनु पंडित गदाधर श्रीनिवास हरिदास तोयारा सागर. आहा स्वरूप सनातन रूप रघुनाथा बट जुगाजी श्री जीवहा प्रभु लोकनाथा. दया करो श्री आचार्य प्रभु श्रीनिवासा रामचंद्र संगे मागे नरोत्तमदास. श्री कृष्ण चैतन्य प्रभु दया करो मोरे तुम बिना के दोयालु जगत संसारी. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. இது வந்து ஒரு சின்ன ஒரு பஜன். கிருஷ்ண சைத்தன்யா பிரபு இல்ல அத்வைதா எல்லாரோட பேரும் இதுல இருக்கு. So I just included. Okay. அப்ப இன்னைக்கு வந்து நம்ம இந்த இது இருக்காரு இந்த அத்வைதாச்சாரியா இவரை பத்தி தான் இது படிக்க போறோம். ஓகே, இப்ப இதுல எவ்வளவு டீட்டெயில் கொடுத்துருக்கு எனக்கு தெரியாது, பட் நிறைய இருக்கும். அது கொஞ்சம் போட்டிருக்கு, அது எவ்வளவு புரிஞ்சுக்க முடியுமோ நம்ம புரிஞ்சுக்கலாம். ஓகே,
அத்வைத ஆச்சாரியா யாரு? இது ஒருத்தர் படிக்கலாம். எஸ், பிரபுஜி ஆரம்பிக்கும், படிக்கலாம். எவ்வளவு பேர் வந்திருக்காங்க? 6 பேர் தான் இருக்கும். அருட்செல்வம் பிரபுஜி. ஹரே டிராவல்ல இருக்க மாதாஜி. நோ ப்ராப்ளம். நீங்க எப்போ ஃப்ரீ ஆறோட சொல்லுங்க, அப்போ படிக்க சான்ஸ். ஓகே பபிதா, டிராவல்ல இருக்கேன். ஓகே. பபிதா மாதாஜி ஃப்ரீயா பாட முடியுமா? படிக்கவா மாதாஜி? படிக்கிற மாதாஜி. மியூட் பண்ணிடு. மியூட் பண்ணிட்டேன் மாதாஜி. அங்க கொஞ்சம் படிங்க மாதாஜி. அத்வைத ஆச்சாரியா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அத்வைத ஆச்சாரியா என்பது மகாவிஷ்ணு மற்றும் சதா அவருடைய 2 மனைவிகளான சீதா மற்றும் ஸ்ரீ யோக மாயாவின் வெளிப்பாடுகள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அது ஒரு லைன் விட்டு. அத்வைத ஆச்சாரியா என்பது மகாவிஷ்ணு அவரோட அவதாரம். அப்படி எப்படி மகாவிஷ்ணு அண்ட் சதாசிவம் அவ 2 பேரும் கலவையோட ஒரு ஒருங்கிணைந்த அவதாரமா எடுத்திருக்கார். அவருக்கு 2 மனைவிகள் இருந்தாராம். சீதா ஒருத்தரோட பேரு, இன்னொருத்தர் வந்து ஸ்ரீனா லட்சுமி தான் இல்லையா? ஸ்ரீ யோகமாயாவின் வெளிப்பாடு. அவ 2 பேரும் எப்படி இருந்தா யோகமாயாவோட அவதாரமா அவ இருந்திருக்கா. அவ்வளவு ஐஸ்வர்யம் அவளுக்கு. அப்புறம் இது நெக்ஸ்ட் யாரு? ABCDEFGHI மாதாஜி தான். அங்க போயிட்டாங்க. ஜெயஸ்ரீ மாதாஜி படிங்க. தொடர்ந்து பார்க்க முடியும், அப்பதான் தெரியாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தோயா கோரோ சீதா பத்தி. தோயா கோரோ சீதா, அது தெரியாது மாதாஜி எனக்கு. அது பரவாயில்ல. இப்ப ஓகே வேணா நான் பாடுறேன். தோயா, அது என்ன 2 லைன் தான் இருக்கு. தோயா கோரோ சீதாபதி அத்வைத கோசாயி தவ கிருபா பலே பாய் சைத்தன்யா நிதாய். தோயா கோரோ சீதாபதி அத்வைத கோசாயி தவ கிருபா பலே பாயி சைத்தன்யா நிதாய். என் அன்பான அத்வைத பிரபு, சீதாவின் கணவர், நீங்கள் மிகவும் அன்பானவர். தயவு செய்து என்னிடம் கருணை காட்டுங்கள். நீங்கள் என்னிடம் கருணை காட்டினால் இயற்கையாகவே பகவான் சைத்தன்யரும் நித்யானந்தாவும் என்னிடம் கருணை காட்டுவார்கள். நரோத்தமதாஸ் அவர் தானே இந்த இதில் எழுதியிருக்காரு இல்லையா? அவர் ஒரு இதில் சொல்றேன், நீங்க வந்து எவ்வளவு ரொம்ப சாஃப்ட் நேச்சர், நீங்க வந்து அன்பான அத்வைத பிரபு, சீதாவோட கணவர் ரொம்ப அன்பானவர். அவர் தயவு செய்து நீங்க ரெக்கமெண்ட் பண்ணுங்க. ஆனா குருஜி தானே, குரு வந்து இது பகவானுக்கு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் எல்லாம் கொடுக்கலாம். சோ அதான் நம்மளுக்கு ரட்சிக்கிறோம். மெயினா குரு எதுக்கு நம்ம அந்த சரணடைகிறோம்னாக்கா, குருவில் நமக்கு வந்து இப்போ நம்மளுக்கு ஏதாவது வேணும், நமக்கு ஏதாவது அவர் எந்த நல்லது வரணும்னா குரு மூலமா தான் வரும். அப்ப குரு வந்து பகவான் பேசினா வாட்டவர் நம்மளோட எல்லாம் அப்ளிகேஷன் அங்க போய் he will approve. குரு மூலமா போறது நல்லது. அப்படி நம்ம டைரக்ட் எல்லாம் போக கூடாது. அப்ப நீங்கள் என்னிடம் கருணை காட்டினால் இயற்கையாகவே பகவான் சைத்தன்யரும் நித்யானந்தம் என்னிடம் கருணை காட்டுவார்கள். அதனால பிளீஸ் பி கைண்ட் வித் மீ அப்படின்னு வேண்டார். ஓகே, அடுத்தது நெக்ஸ்ட் யார் படிக்கிறாள்? ருக்மணி மாதாஜி படிக்க முடியுமா? படிக்கலாம் மாதாஜி. படிக்கிறா இல்லையா? படிக்கிற மாதாஜி. படிங்க. அத்வைத ஆச்சாரியா சில்ஹெட் நகருக்கு அருகில் உள்ள நவக்ராமா என்ற கிராமத்தில் வரேந்திர பிராமண குபேரர் பண்டிதர் மற்றும் அவரது மனைவி உமாதேவி ஆகியோரின் மகனாக மகா மாதம் கிபி 1434 வளர்பிறை சந்திரனின் 7வது நாளில் தோன்றினார். ஹரே கிருஷ்ணா. இவரோட எந்த இடத்துல பிறந்திருக்காரு? சில்ஹெட் நகருக்கு அருகில். சில்ஹெட்ங்கிற மெயின் நகர் இருக்கலாம், அது பக்கத்தில் உள்ள நவகிராம என்ற ஒரு கிராமத்தில், அந்த கிராமத்தோட பேரு நவகிராமம் என்ற கிராமத்தில் யாரோட அப்பா அம்மா யாரு? வரேந்திர பிராமண குபேர பண்டிதர். அவருக்கு அவ்வளவு பெரிய பேரு, வரேந்திர பிராமண குபேர பண்டிதர். அப்புறம் மனைவி பேர், அவரோட அம்மா பேர் என்னது? நபாதேவி. சோ இவ 2 பேருக்கும் குழந்தைய இவர் பிறந்திருக்காரு. அப்ப எப்போ? கிபி AD 1434 வருஷத்துல பிறந்திருக்கார். அவர் எப்படி? வளர்பிறை சந்திரன், இது என்னது வேக்சிங் சொல்லுவாங்க. வளர்பிறை சந்திரன் 7வது நாளில் தோன்றினார். சப்தமியில பிறந்திருக்கார். எஸ். அடுத்தது யார் படிக்கிறா? நிவேதிதா படிக்கிற மாதாஜி. ஸ்ரீ அத்வைத ஆச்சாரியார் 1434 ஆண்டு வங்காளத்தில் உள்ள நாம கிராமத்தில் ஸ்ரீ குபேர பண்டிதர் மற்றும் ஸ்ரீமதி நாபாதேவிக்கு மகனாக பிறந்தார். அவர்கள் முதலில் ஸ்ரீ
ஹட்டாவிற்கு அருகிலுள்ள நாபகிராம் கிராமத்தில் வசிப்பவர்கள். ஆனால் பின்னர் கங்கை கரையில் உள்ள சாந்திபுராவுக்கு குடிபெயர்ந்தனர். ஸ்ரீ அத்வைத ஆச்சாரியா இவ்வுலகில் அவதரித்த போது ஸ்ரீல மாதவேந்திரபுரி, ஸ்ரீ ஈஸ்வரபுரி, சசிமாதா மற்றும் ஸ்ரீ ஜெகநாத மிஸ்ரரும் தங்கள் வருகையை மேற்கொண்டனர். ஸ்ரீ அத்வைத ஆச்சாரியா ஸ்ரீ மாதவேந்திர பூரியின் சீடராவார் மற்றும் பஞ்ச தத்துவ ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்தா, ஸ்ரீ அத்வைத்தம் கதாதரா மற்றும் ஸ்ரீ வாசர்களில் முக்கியமானவர்கள் ஒருவர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பஞ்ச தத்துவால் பார்த்ததுல இவரும் ஒன் ஆஃப் தி இம்பார்ட்டன்ட் 5 பேர்ல இவரும் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் குரு. இவர் யாருக்கெல்லாம் குருவா இருந்திருக்கார்? ஸ்ரீல மாதவேந்திரபுரி. அவரோட இது இருக்கு, ஸ்டோரி இங்க இருக்கா தெரியாது, போட்டோல அந்த ஸ்டோரி படிக்கலாம். அவர் வந்து மாதவேந்திரபுரிக்கும் குருவா இருந்திருக்கார். மாதவேந்திரபுரி, ஈஸ்வரபுரி, சச்சிமாதா. சச்சிமாதா வந்து சைத்தன்ய மகாபிரபுவோட அம்மா. அவருக்கும் கூட அவர் வந்து குருவா இருந்திருக்கார். மற்றும் ஜெகநாத மிஸ்ரா. அவர்களுக்கு எல்லாருக்கும் அவர் இல்ல இதுல என்ன ஒரு நிமிஷம், நான் அத்வைதாச்சாரிய உலகில் அவதரித்த போது, ஓகே, அவர் வந்து அவதரிக்கும் போது மாதவேந்திரபுரி, ஈஸ்வரபுரி இவ எல்லாருமே வந்து தங்கள் வருகையை மேற்கொண்டனர். அவங்க வந்தாங்களா? இல்ல எனக்கு புரியல. இது அத்வைத ஒரு நிமிஷம் இங்கிலீஷ் படிங்க. When Sri Advaita Acharya made his appearance in this world, Srila Madhavendra Puri, Sri Ishwar Puri, Sachimata and Jagannatha Mishra also made their event. Means அவளும் கூடவே அவதரித்தார்கள். அவளுக்கு எல்லாருக்குமே தெய்வீக குணங்கள் இருக்கு பகவானோட, அது அப்படி அவளும் வந்து பிறந்தார்கள் அப்படின்னு. அப்புறம் அதனால்தான் இவர் பெரியவர். அப்புறம் சைத்தன்ய மகாபிரபுவோட கூட்டத்துல இவர் ஜாயின் பண்ணி அவர் வயசுல பெரியவர். ஓகே, ஃபர்ஸ்ட் என்ன பாயிண்ட் போட்டுருந்தோம்னா ஸ்ரீ அதேதான் முன்னாடி படிச்சதுதான். 1434 ஆண்டுல வங்காளத்துல பிறந்தார். அது இடத்தோட என்ன கிராமத்தோட என்ன பேரு? நாம கிராமம். அப்பா பேரு குபேர பண்டிதர், அம்மா பேரு ஸ்ரீமதி நபாதேவிக்கு மகனாக பிறந்தார். அவர்கள் முதலில் ஸ்ரீ ஹட்டாவிற்கு அருகில் உள்ள நாபகிராமம், அந்த நாபகிராமம் எங்க இருக்கா? ஹட்டாங்கிற ஒரு இடம், ஸ்ரீ ஹட்டா, அதுக்கு பக்கத்துல வாழ்ந்து வந்துருந்தார்கள். அப்புறம் அதுக்கப்புறம் கங்கை கரையில் உள்ள சாந்திபுராவுக்கு குடிபெயர்ந்தார்கள். ஓகே, திரும்பி ஸ்டார்டிங் பிரபுஜி இல்ல, பபிதா மாதாஜி தான் படிக்கணும். படிக்க முடியுமா? இவ்வளவு பெருசா இருக்கே. பபிதா மாதாஜி ஐ திங்க் பிஸி. ஜெயஸ்ரீ மாதாஜி படிக்கணும். ஜெயஸ்ரீ மாதாஜி படிக்கல இல்லையா? ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஆச்சாரியா ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல படிச்சல. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் மாதாஜி படிச்சல படிச்சேன். ஓகே, படிங்க. ஸ்ரீ அத்வைத ஆச்சாரியா சாந்திபுராவிற்கு அருகில் உள்ள புலவதி கிராமத்தில் சாந்தாச்சாரியா என்ற அறிஞரிடம் வேதங்கள் மற்றும் பிற வேதங்களை படித்தார். அங்கு அவருக்கு ஆச்சாரியா என்ற பட்டம் வழங்கப்பட்டது. ஸ்ரீ கௌரங்க மகாபிரபு தோன்றுவதற்கு முன் நவத்வீபத்தில் உள்ள அனைத்து வைஷ்ணவ பக்தர்களும் அத்வைத ஆச்சாரியாவின் வீட்டில் கூடுவது வழக்கம். இந்த கூட்டங்களில் அத்வைத ஆச்சாரியா பகவத்கீதை மற்றும் ஸ்ரீமத் பாகவதத்தின் அடிப்படையில் உபதேசித்தார். பக்தர்கள் கிருஷ்ண கதையில் மகிழ்ந்தனர். கிருஷ்ணரை வணங்கி இறைவனின் நாமங்களை உச்சரித்தனர். ஸ்ரீ சைத்தன்யாவின் மூத்த சகோதரர் விஸ்வரூப அத்வைத ஆச்சாரியாவின் வீட்டிற்கு நாம சங்கீர்த்தனம் மற்றும் நடனம் ஆடுவதற்காக தவறாமல் சென்று வந்தார். அத்வைத ஆச்சாரியா தனது வயது முதிர்ந்த வாழ்க்கையின் பெரும் பகுதியை தனது மனைவி மற்றும் குடும்பத்துடன் சாந்திபுராவில் கழித்தார். அங்கு அவர் சிறிய வைஷ்ணவ சமூகத்தின் மரியாதைக்குரிய தலைவராக இருந்தார். பக்தியின் வழியை பின்பற்ற அனைவரையும் ஊக்குவிக்கிறது. ஸ்ரீ கிருஷ்ணருக்கு அன்பான சேவை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீங்க அது வந்து சித்தா குட்டியா படிச்ச இல்லையா? அப்ப படிச்ச அந்த திருப்தி வரல எனக்கு. ஓகே, அப்ப இதுல என்ன கொடுத்திருக்கு? அத்வைத ஆச்சாரியா அங்க இருந்துன்றது இல்லையா? சாந்திபுராவுக்கு அருகில் உள்ள புலவத்தி கிராமத்தில், ஓகே இது வேற. ஸ்ரீ அத்வைதாச்சாரியா சாந்திபுராவிற்கு அருகில் உள்ள புலவத்தி கிராமத்தில் சாந்தாச்சாரியா என்ற அறிஞரிடம் வேதம் அங்க போயிட்டு வேதங்கள்லாம் கட்டுறாங்க. அந்த வேதங்கள் நல்லா படிச்சதுனால அவருக்கே ஆச்சாரியங்கிற பட்டமும் இது கிடைச்சு கொடுத்தது. அப்புறம் கௌரங்க மகாபிரபு தோன்றுவதற்கு முன் நவதீபத்தில் உள்ள அனைத்து வைஷ்ணவ பக்தர்களும் அத்வைத ஆச்சாரிய வீட்டுக்கு எல்லாம் அங்க இருக்கிற வைஷ்ணவ எல்லாருமே அத்வைத அவர் நல்ல பண்டிதா, அவருக்கு வந்து ஆச்சாரியா அந்த மாதிரி பட்டம்லாம் வழங்கினதுனால அவர் வீட்டுக்கு எல்லாரும் வந்து எல்லாம் அவரெல்லாம் கத்துட்டு இருந்தாங்க. இந்த இதெல்லாம் என்னது இதெல்லாம் என்ன வேதங்கள்லாம். ஏன்னா அவர் வேதம் படிச்சதுனால அவர் பண்டிதானதுனால அவர்கிட்ட போய் படிச்சார். அப்ப இந்த கூட்டங்களில் அத்வைத ஆச்சாரியா பகவத்கீதா என்னெல்லாம் சொல்லி கொடுத்திருந்தார்? வேதங்கள் தான், ஆனாலும் அதுலயும் பகவத்கீதையும் ஸ்ரீமத் பாகவதம் அதுக்கு அதோட அடிப்படையில எல்லாத்தையும் வந்து அவர் உபதேசிச்சுட்டு இருந்தார்.
பக்தர்கள் கிருஷ்ண கதையில் இது மகிழ்ந்தனர். எல்லா கிருஷ்ண கதையெல்லாம் சொல்லி ரொம்ப எல்லாருக்கும் பிடிச்சு போச்சு. கிருஷ்ணரை வணங்கி இறைவனின் நாமங்களை உச்சரித்தனர். எல்லாம் இப்போ இம்ப்ரூவ் ஆயிடுறது. இப்ப நம்ம இஸ்கான் அது ஆரம்பிச்சோம் அப்படி எப்படி எல்லாருக்கும் ஒரு அவேர்னஸ். இல்லாட்டி அவாவா வீட்டுல படிச்சுட்டு இருப்பா. ஏதோ நம்ம பக்கத்துல யாராவது ஒரு கோயிலுக்கு போய் படிக்கிறாங்களோ அந்த கூட்டத்துல வேணா நம்ம போய் படிப்போமா இருக்கும். அந்த மாதிரி இருக்குது. ஆனா இப்ப என்ன ஆயிடுது, இப்போ நிறைய பேர் படிக்கிறதுக்கு சான்ஸ் கிடைச்சது. இந்த மாதிரி இவர் ஆச்சாரியா ஆனதுனால பக்கத்துல உள்ளவர்களுக்கு ஓஹோ ஒரு நல்ல பண்டிதா இருக்காரே, அவர் வீட்டுல போய் கேட்கலாம்னு சொல்லிட்டு அவ வீட்டுல போனோம்னா அவர் இது பாகவதம் கதை, இது நமக்கு பகவத்கீதா இதெல்லாம் சொல்லி கொடுக்க கிருஷ்ணரோட கதையெல்லாம் அவளுக்கெல்லாம் கேட்க கிடைச்சது. So they became very happy. கிருஷ்ணரை வணங்கி இறைவனின் நாமங்களை உச்சரிக்க ஆரம்பிச்சார் அங்க பக்கத்துல உள்ளவங்க அட்டென்ட் பண்ணி. சோ ஸ்ரீ சைத்தன்யாவின் மூத்த சகோதரர் சைத்தன்ய மாப்பிளோட ஒரு எல்டர் பிரதர் இருக்கார், விஸ்வரூபா அத்வைதாச்சாரியா விஸ்வரூபா. ஸ்ரீ சைத்தன்ய மூத்த சகோதரர் விஸ்வரூபா அத்வைத ஆச்சாரியாவின் வீட்டிற்கு நாம சங்கீர்த்தனம் மற்றும் நடனம் ஆடுவதற்காக தவறாமல் சென்று வந்தார். சைத்தன்ய மாப்பிளவே ஆடின்னு தான் இருப்பார். எப்போ அவர் டிரான்ஸ்ல ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் முறை ஆடிண்டு இது மந்திர ஜபம்லாம் ஜபிச்சுட்டு ரொம்ப ஆனந்தமா இருந்தவர் தான். ஒரு மூத்த சகோதரரும் இவரோட விஸ்வரூபா இந்த அத்வைத ஆச்சாரியோட வீட்டுல வந்து இதெல்லாம் படிக்க வராளே, அந்த இடத்துல இவர் வந்துட்டு என்ன நாம சங்கீர்த்தனம் பண்ணி நடனம் ஆடிண்டே பகவானோட தியானம் எல்லாம் பண்ணி அந்த மாதிரி ரெகுலரா கோயிங். அப்புறம் அத்வைதாச்சாரிய தனது வயது முதிர்ந்த வாழ்க்கையில் பெரும்பகுதியை தனது மனைவி மற்றும் குடும்பத்துடன் சாந்திபுரம் அங்க வந்து அவ குடும்பத்தோட அங்க இருந்துட்டு இருந்தார். ரொம்ப வயசாகிறது வரைக்கும் குடும்ப மக்களோட இருந்தார். ஆனா பகவானோட பக்தி மாத்திரம் விடாம பண்ணிட்டு இருந்தார். அங்கு அவர் சிறிய வைஷ்ணவ சமூகத்தை மரியாதைக்குரிய தலைவராக இருந்தார். பக்தி வழியை பின்பற்ற அனைவரும் இவர் இதெல்லாம் பண்ணினதுனால நிறைய ஊக்குவிக்கப்பட்டிருக்கு. நான் எப்பவுமே இஸ்கான் தான் நினைப்பேன். இந்த இஸ்கான் வந்ததுனால ஆன்லைன்ல வந்ததுனால கோவிட் வந்தது, ஆன்லைன் வந்தது, எல்லாரும் நிறைய பேர் இப்போ பக்தி பண்ண ஆரம்பிச்சிருக்கா இல்லையா. இன்னும் நிறைய பேர் வரணும், அதுதான் வரமாட்டேங்கிறான். ஓகே, அனைவரும் அந்த இதை பண்ணணும்னு என்ன எல்லாருக்கும் ஊக்குவித்தார். கிருஷ்ணரோட அன்பான சேவை பண்ண எல்லாருக்கும் ஊக்குவித்தார். அப்புறம் நிவேதிதா மாதாஜி படிக்கிறா? படிக்கிறேன் மாதாஜி, படிக்கிறேன் மாதாஜி. செல்வம் நான் படிக்கிறேன் மாதாஜி, நான் படிச்சிருக்கேன் மாதாஜி. மாதாஜி படிக்கிறேன். அப்போ படிங்க. ஹரி கிருஷ்ண மாதாஜி. செல்வம் மற்றும் குறுகிய கால பொருள்சார் ஆதாயங்களுக்காக மக்கள் தங்கள் ஆன்மீக நடைமுறைகளை கைவிடும் போக்கு அவரை சுற்றி வளர்ந்து வருவதைக் கண்டு அத்வைத ஆச்சாரியா மிகவும் வேதனைப்பட்டார். அத்வைத ஆச்சாரியா பல மாதங்கள் இறைவனிடம் பிரார்த்தனை செய்தார். அவர் தனது ஷாலிகிராமம் ஷிலாக்களை புனித துளசி இலைகளாலும் கங்கை நீராலும் அன்புடன் வணங்கி உலக மக்கள் நித்திய ஆன்மீக வசிப்பிடத்தை அடைய வழிகாட்ட இறைவனை அழைத்தார். அவரது ஆன்மீக ஆர்வத்தின் வேகத்தால் அவரது உரத்த அழுகைகள் ஜட பிரபஞ்சத்தின் உரைகளை துளைத்து ஆழ்நிலை வைகுண்ட லோகங்களில் எதிரொலித்து கோலோகத்தில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ணரின் காதுகளை எட்டியது. கிருஷ்ணர் பின்னர் வங்காளத்தில் உள்ள மாயாப்பூரில் ஸ்ரீ ஜெகநாத மிஸ்ரா மற்றும் சசி தேவியின் மகனாக ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யாவாக தம்மை ஆட்கொண்டார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவங்க அம்மா பேரு சச்சி தேவி. ஓகே, சோ இது ஒரு என்னது அந்த செல்வம் மற்றும் குறுகிய கால பொருள்சார் ஆதாயங்களுக்கு மக்கள் எப்படி இருந்தாலும் செல்வம் பெருக்கணும், ஆனா வேலைக்கு போகணும், அந்த மாதிரி பொருள் சம்பந்தமா வந்து அதுல கொஞ்சம் என்னெல்லாம் பெனிஃபிட் கிடைக்கும் அது மாதிரி இருந்தாலே தவிர பக்தி பண்ணிட்டு இருக்கலை அதெல்லாம் அவர் சுற்றி அந்த மாதிரி ஆளுகள் எல்லாம் இருக்கும்போது ஆன்மீகம் எல்லாம் பண்ணாம பொருள் ஈட்டுறதுக்குள்ள அந்த இதுதான் பண்ணிட்டு இருந்தா. அது வந்து அது பார்க்கறது இவர் ரொம்ப கஷ்டமா இருந்தது இவருக்கு. ஐயோ, இந்த மாதிரி எல்லாம் மக்கள் வந்து பொருள் ஈட்டி என்ன கிடைக்க போறது இல்லையா, அதுல ஒண்ணும் நம்ம இந்த ஜெயில உட்கார்ந்துட்டு இருக்கோம், இதுல வெளியில வரதுக்கு என்னது ஒரே வழி நாம ஜபம் தான். கலியுகத்துல அதுதானே சொல்லியிருக்கு. சோ என்ன வேலை பண்ணாலும் சரி நாம ஜபம் கண்டினியூஸா பண்ணணும் அந்த மாதிரி. சோ இந்த மாதிரி மக்களுக்கு எல்லாம் தெரியாம கழுதை மாதிரி அது முன்னாடி வேற ஏதோ கிளாஸ் சொன்னா போல கழுதை மாதிரி வேலை பண்ணுவா. எந்த நேரமும் வேலை ஏன்னா பணம் வேணும். அப்ப அந்த மாதிரி இருக்காளே, இப்ப இவாளெல்லாம் கொஞ்சம் திருத்தணும்னு சொல்லிட்டு அவர் வந்து நிறைய அந்த மாதிரி பஜனை என்ன அதெல்லாம் ஆரம்பிச்சார். அத்வைத ஆச்சாரியா பல மாதங்கள் இறைவனிடம் பிரார்த்தனை செய்தார். நிறைய ப்ரே பண்ணிட்டு அவர் தனது ஷாலிகிராம ஷிலாக்களை புனித துளசி இலைகள், அது ஷாலிகிராமன்னு தெரியல, அது விஷ்ணுவோட இதாதானே வச்சிருப்பான், அதை வந்து துளசி போட்டு அர்ச்சனை பண்ணி கங்கை நீரால் அன்புடன் அதுக்கு இது அலம்பி எல்லாம் விட்டு அபிஷேகம் பண்ணி புனித துளசி இலைகளாலும் கங்கையினால் அன்புடன் வணங்கி உலக மக்கள் நித்திய ஆன்மீகம் வசிப்படத்தை அடைய
நித்திய இது உலகம் எது பகவானுடைய உலகத்துல அந்த இடத்துக்கு இவ போனோம், எல்லா மக்களும் போனோம்னு சொல்லி இவர் அப்படி ப்ரே பண்ணிட்டு வழி காட்ட இறைவனை அழைத்தார். அதனால நீங்க தான் வந்து இது எல்லாருக்கும் ஒரு வழி காட்டணும். ஏன்னா மனுஷா நம்ம சொன்னா யாரும் கேட்கறது இல்லை, அதுக்கு பகவான் தான் இறங்கி வரணும். நம்ம கிளாஸ்லயே அப்படிதான் எனக்கு தோன்றது. இஸ்கான்ல மெம்பர்ஸ் எல்லாம் கம்மியா வரதுக்கு பகவான் தான் வேண்டணும்ப்பா, நீ வாப்பா எல்லாத்தையும் திருத்தி கொடு, எல்லாருக்கும் ஒரு அவேர்னஸ் கொடு அப்படின்னு. அப்புறம் என்னது, அவரது ஆன்மீக ஆர்வத்தின் வேகத்தால் அவரது உரத்த அழுகைகள், ஜடப்பிரபஞ்சத்தின் உரைகள், அழுகைன்னா என்னது, அவ்வளவு கூப்புரிட்டு பஜனை பண்றது என்ன, எந்த நேரமும் இதுலயே இருந்தார். மெயின் எய்ம் என்னது, எல்லாரும் இதுல சேரணும், எல்லாரும் பக்தி மார்க்கத்தை வாங்கும், அப்பதான் இதுல இருந்து வெளிப்பட முடியும்னு சொல்லிட்டு இன்டைரக்டா இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தார். அப்ப அந்த அழுகைகள் ஜடப்பிரபஞ்சத்தின் உரைகளை துளைத்து ஆழ்நிலை வைகுண்ட லோகங்களில் எதிரொலித்தது. இது கொஞ்சம் இதான் எழுதியிருக்கான். சோ அந்த வைகுண்ட லோகத்துல போய் அங்க பகவான் காதுக்கே வெட்டிடுது. கோலோகத்தில் உள்ள ஸ்ரீகிருஷ்ணன் காதுகளை எட்டியது. ஸ்ரீகிருஷ்ணர் பின்னர் வங்காளத்தில் உள்ள மாயாபூரில் ஜெகநாத மிஸ்ரா மற்றும் சச்சிதேவுக்கு மகனாக பிறந்தார். இவரோட இந்த கூக்குரலிட்டு பகவான் கூப்பிட்டதுனால அவர் பிறந்தார் அப்படின்னு இதுல எழுதியிருக்கு. ஜெகநாத மிஸ்ரா மற்றும் சச்சிதேவியின் மகனாக ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யாவாக தம்மை ஆட்கொண்டார். அப்ப பகவான் வந்து அந்த மாதிரி ஒரு அவதாரம் எடுத்துட்டு சைத்தன்ய மகாபிரபுவா வந்தார். எஸ், இதானே படிச்சவங்க. எஸ், அத்வைதாச்சாரியா பூ துளசி வச்சு வழிபட்டு அந்த ஷிலா இது அத வந்து என்னது பூஜை பண்ணிட்டு இருந்தார். என்னது அதுக்கு ஷிலா, என்னது ஷிலா சொன்னேன், கிருஷ்ணா என்னது இறைவனோட பிரார்த்தனை செய்தார். இதுக்கு முன்னாடி இருந்தது. ஓகே, சாலி கிராம கல்லை வைத்து வேர்டு வரல, அப்படியே எங்கேயோ நிக்கிறது. ஷாலி கிராமம், ஷாலி கிராமம், ஷிலா, ஷிலானா இது ஐடல் தான். ஐடல் சாரி, என்ன அது சாலிகிராம் தெரியும் இல்லையா, அது இது மாதிரி இருக்கும், கல்லு மாதிரி தானே இருக்கும் பாக்குறதுக்கு. எல்லாமே நம்ம சிலை எல்லாமே கல்லு, ஆனா கல்லு நினைச்சா கல்லு, அதுல ஒரு உயிர் இருக்கு, பகவான் கருப்பா இருக்கும் மாதாஜி, ஆனாக்க கருப்பா இருக்கும். கரெக்ட். அப்ப அதை வச்சு நேபாள் பக்கத்துல இங்க இருக்கு இல்லையா மாதாஜி, அங்க நிறைய கிடைக்குமா. ஓகே, அப்ப அது வந்து பூஜை பண்ணி பகவான நீங்க வாங்க, நீங்க வந்தாதான் இது எல்லாத்துக்கும் பழையெல்லாம் திருத்த முடியும், எல்லாம் அஜ்ஞானத்துல பொருள் ஈட்டுறதுக்கு அந்த இதுல இருக்காங்க, பகவானை வேண்டிக்கிறாரு. எஸ், யார் படிக்கணும் நெக்ஸ்ட்? படிக்கிறேன் அத்வைத ஈஸ்வர அவதர கிருஷ்ண அவதரி கைலா ஜகத் நிஸ்தர. எல்லா புகழும் பரமபுருஷ பகவானின் அவதாரமான அத்வைத்த பிரபுவுக்கே. அவர் கிருஷ்ணரை இறங்க தூண்டி உலகம் முழுவதையும் விடுவித்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ நம்ம இஸ்கான்ல யாரோட எந்த ஸ்ரீல பிரபுபாதோட இதுலதான் படிக்கிறோம். ஆனா அவர் யாரும் வழிபட்டு இருந்தார், அவரோட சீனியர், கரெக்ட் தான். ஆனா இது இந்த ஃபுல் இயக்கமே எப்படி ஆரம்பிச்சது, ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லுன்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சார் இல்லையா. அது நம்ம பேர் எப்படி மறக்கிறேன், அத்வைத பயங்கரமா மறக்கிறது. ஐ திங்க் ஐம் ஓவர் பிஸி. சைத்தன்ய மகாபிரபுவ வந்து வரவழைக்கிறதுக்கு இவர் தான் தூண்டினார். இவர் தான் இந்த இதெல்லாம் பார்த்துட்டு சைத்தன்ய மகாபிரபு பகவான் அவதரிங்கோ சொன்னோன்னு அவர் சைத்தன்ய மகாபிரபு அவதரிச்சாரு. ஏன்னா ரொம்ப பக்தி இல்லாம இருந்தாங்க இது மக்கள். அப்போ அவர் வந்ததுனால ஹரே கிருஷ்ணா நாமஜபம் சொல்லி சைத்தன்ய மகாபிரபு அதை சொல்லி இப்ப நம்ம அதெல்லாம் ஃபாலோ பண்றோம். எஸ், அப்புறம் யார் படிக்கிறாள்? நீங்களே படிச்சுருங்க, சின்னது தானே. படிக்கிறேன் மாதாஜி. ஸ்ரீ அத்வைத ஆச்சாரியாவுக்கு 2 மனைவிகள், ஸ்ரீ மற்றும் சீதா. கௌர கனோதேச தீபிகாவில் தெய்வீக யோகா மாயா அத்வைதத்தின் மனைவி ஸ்ரீமதி சீதா தேவியின் வடிவத்தை எடுத்ததாகவும் ஸ்ரீ அவளுடைய பிரகாசம் விரிவாக்கம் என்றும் எழுதப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ணா. அப்ப என்னது, யோகமாயா வந்து யார அவதரித்தார்? ஸ்ரீமதி சீதாவாக அவதரித்து அவருடைய தேவியின் வடிவத்தை எடுத்ததாக, அந்த தேவியோட வடிவத்தை எடுத்திருக்கார். ஸ்ரீ அவளுடைய பிரகாச விரிவாக்கம், அவரோட நிறைய எக்ஸ்பென்ஷன் இருக்கும். பகவானுக்கு பலராமன் யாரு? கிருஷ்ணருடைய ஒரு விரிவாக்கம் தானே அது. ஒரு அவதாரம் வந்து இவர் போனப்புறம் ஒரு அவதாரம் அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. அவர் இருக்கும் போதே ராதாவாகவும் இது மறந்துபோய் இப்பதான் இன்னும் பேர் சொன்னேன் இல்லையா, என்ன பேர் சொன்னேன், பலராமராவும் கிருஷ்ணாவும் அவருடையதான். ஆனா வேற ஒரு ஐடென்டிட்டி, ஒரு விரிவாக்கம், அதுக்கு விரிவாக்கம் சொல்லுவான். சோ அந்த மாதிரி அவளுடைய இதுவும் ஸ்ரீமதி சீதா தேவியும் ஸ்ரீ லக்ஷ்மி அவ 2 பேரும் அவருடைய பிரகாசம், சீதா தேவியோட பிரகாசம் விரிவாக்கம், அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பென்ஷன்ல தோன்றி வந்து அது இதுல எழுதியிருக்கு. அத்வைத அந்த இது கௌர கனோத் தேச தீபிகாங்கிற அந்த புக்ல இதெல்லாம் கொடுத்துருக்கு.
எஸ். அப்ப இதுல அந்த குழந்தை பிறந்திருக்கு. அப்ப எல்லாரும் தான் கிருஷ்ணர் தான் பிறந்திருக்கான்னு சொல்லிட்டு அது ஒரு ஸ்டோரி இருக்கு சைத்தன்ய சரித்தாமிரத்துல வந்து. அந்த சைத்தன்யா பிறந்தப்ப யாரெல்லாம் வந்தாங்க எல்லாம் கொடுக்குறாங்க. அப்பெல்லாம் கோல்டு சில்வர் எல்லாம் கொடுப்பாங்க குழந்தைய பாக்கிறதுக்கு வரும்போது. எஸ். அடுத்தது படிமா. இப்ப நம்ம சைத்தன்யாவோட கதை தான் பார்க்கணும். இப்ப அத்வைதாவோட வரலாம் திரும்பி. எஸ். யார் படிக்கிறீங்க? ருக்மணி மாதாஜிக்கு எப்போ படிக்கணுமோ சொல்லுங்க, படிக்கலாம். ஓகே, படிக்கிற மாதாஜி. நானு குபேர பண்டிதர் மற்றும் நாபாதேவி மறைந்த போது அத்வைதா கயாவிற்கு துக்கம் அனுசரிக்கும் சாக்கில் சென்றார். பின்னர் இந்தியாவின் புனித ஸ்தலங்கள் அனைத்திற்கும் புனித பயணத்தை தொடர்ந்தார். பிருந்தாவனத்துக்கு வந்ததும் கிருஷ்ணரின் வழிபாட்டில் ஆழ்ந்தார். ஆனால் கிருஷ்ணர் நவத்வீபில் தோன்ற போகிறார் என்பதை அவரது தியானத்தின் மூலம் புரிந்து கொள்ள முடிந்தது. அவர் வந்து ரொம்ப இது இல்லையா, அவர் என்னது எக்ஸால்டட் டிவோட்டி அப்படிம்பாங்க. ரொம்ப அவருக்கு வந்து என்ன நடக்கிறது எல்லாமே புரியுது. அப்போ இவர் வந்து வரணும்னு சொல்லிட்டு இப்ப பகவான் நீங்க அவதாரம் எடுத்து வாங்கன்னு சொல்லும்போது இவருக்கு தெரிஞ்சு போயிடுது. நவத்வீபத்தில் தோன்ற போகிறார். கிருஷ்ணா வந்து நவதீபத்துல வரப்போறார். அவர் சைத்தன்யாவாக வரப்போறான்னு அவருக்கு இது தியானத்தின் மூலம் தெரிந்து விட்டது. மூலம் அவருக்கு புரிந்து கொள்ள முடிந்தது. அப்ப இந்த குபேர பண்டிதர் யாரு? குபேர பண்டிதர் மற்றும் நாபாதேவி மறைந்த போது இவரோட அம்மா அப்பா வந்து இறந்தப்புறம் அத்வைதா என்ன பண்ண துக்கம் அனுசரிக்கும் சாக்கில் இதுக்கு கயாவுக்கு போனார். கேஞ்சஸ் அந்த இது கங்கை அங்க வந்து போனார். அப்புறம் அங்க வந்து பின்பு இந்தியாவின் புனித ஸ்தலங்கள் அனைத்திற்கும் புனித பயணத்தை தொடர்ந்தார். எல்லாம் கஷேத்ராடனம் சொல்லுவோமே அதெல்லாம் பண்ணினார். அப்புறம் பிருந்தாவனத்திற்கு வந்ததும் திரும்பி பிருந்தாவனத்துக்கு வரும்போது கிருஷ்ணரின் வழிபாட்டில் திரும்பி பகவானுடைய இதுல ஆழ்ந்தார். ஆனா கிருஷ்ணர் அவதரிக்க போறாருன்னு அவருக்கு அதோட ஞான திருஷ்டியால அவருக்கு புரிஞ்சு விட்டு எங்க நவத்வீபா அந்த ஊர்ல பகவான் தோன்ற போறார் அப்படின்னு அவருக்கு புரிஞ்சு போயிடுது. எஸ். மத்த யார் படிக்கிறாள்? எனிபடி பபிதா மாதாஜி நான் படிச்சுட்டுமா மாதாஜி? படிங்க. அப்புறம் ஜெயஸ்ரீ கண்ண மாதாஜி படிக்கலாம். படிங்க. படிச்சுட்டுமா மாதாஜி? படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிருந்தாவனத்திற்கு வந்து கிருஷ்ணரின் வழிபாட்டில் ஆழ்ந்தார். அவர் ஸ்ரீ மதன மோகன் அல்லது மதன கோபால் தெய்வத்தை கண்டுபிடித்தார். பின்னர் அவர் தனது புனித பயணத்தை தொடர்வதற்கு முன்பு மதுராவில் உள்ள சௌபே பிராமணரிடம் ஒப்படைத்தார். இந்த தெய்வமே பின்னர் ஸ்ரீல சனாதன கோஸ்வாமியால் சேவை செய்யப்பட்டது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அப்ப பிருந்தாவனத்துக்கு அவர் வந்து திரும்பி வந்துட்டார் சொன்னேன். இப்ப பிருந்தாவனத்துல வந்த உடனே கிருஷ்ணரோட வழிபாட்டுல எல்லாம் இந்த கயா இதெல்லாம் பண்ணி அவ அம்மா அப்பாவோட எல்லாம் ஸ்ராதம் எல்லாம் பண்ணி கயா மாத்திரம் இல்ல பாக்கி எல்லா இடத்துக்கும் கஷேத்ராடனம் எல்லாம் போய் திரும்பி பேக் டு பிருந்தாவனத்துக்கு வந்தார். வந்துட்டு என்ன திரும்பி கிருஷ்ணாவோட பக்தியில அவர் மூழ்கி இருந்தார். அவர் வந்து மதன கோபால் ஸ்ரீ மதன கோபால் அல்லது மதன கோபால் தெய்வத்தை கண்டுபிடித்தார். இதெல்லாம் எப்படி இருக்கு? மதன மோகன் ஸ்ரீ மதன மோகன் அல்லது மதன கோபால் தெய்வத்தை கண்டுபிடித்தார். அங்க ஒரு இது கண்டுபிடித்தாரு. அந்த விக்கிரகம் கிடைச்சு அதை பூஜை பண்ண ஆரம்பிச்சுட்டார். அப்படி கண்டுபிடித்தார். பின்னர் அவரது தன்னை புனித பயணத்தை தொடர்வதற்கு முன்பு மதுராவில் உள்ள சௌபே ஒரு பிராமணரிடம், ஏன்னா அவர் பயணம் மேற்கொள்ளும்போது இவருக்கு பகவான் இதெல்லாம் ஆஃபரிங் பண்ணமே, அது யார் பண்ணுவா? அப்ப அவர் வந்து சௌபே ஒரு பிராமணத்தை ஒப்படைத்தார். இதை நீங்க வந்து பார்த்து நான் வரது வரைக்கும் நீங்க வந்து இதெல்லாம் பண்ணுங்க, பூஜை எல்லாம் பண்ணி நான் ரெகுலரா பண்ணிட்டு இருந்தேன், இப்ப நான் வந்து வெளியில போறதுனால நீங்க அதெல்லாம் பண்ணுங்க. இந்த நேரமே பின்னர் ஸ்ரீல சனாதன கோஸ்வாமியால் சேவை செய்யப்பட்டது. அவர் வந்து இதுக்கு நல்ல ரொம்ப சேவை பண்ணி கோயில்லாம் கட்டி அது மாதிரி பண்ணினார். நெக்ஸ்ட் ஜெயஸ்ரீ கண்ண மாதாஜி படிக்க முடியுமா? அத்வைத ஆச்சாரியாவிற்கும் 2 குடியிருப்புகள் இருந்தன. ஒன்று சாந்திபூரில், மற்றொன்று நவத்வீப் மாயாப்பூரில் உள்ள ஸ்ரீவாசாவின் வீட்டிற்கு வெகு தொலைவில் இல்லை. உலக மக்கள் விஷ்ணு பக்தி இல்லாதவர்களாகவும் அதன் விளைவாக பௌதிக வாழ்வின் துன்பங்களை அனுபவித்து வருவதையும் கண்டு அவர் மனம் மிகவும் வேதனைப்பட்டது. இரக்கத்தால் மூழ்கி அவர் பகவத்கீதை மற்றும் பாகவதம் ஆகியவற்றை கற்பிக்க தொடங்கினார். கிருஷ்ணருக்கு பக்தி தொண்டில் ஈடுபடுவதே வேதங்களின் நோக்கம் என்று விளக்கினார். ஆல்ரெடி இவர் வந்து பண்டித் தானே, இவர் வந்து மேதாவி. என்னது அவருக்கு என்ன பேர்? ஆச்சாரியான்னு பேர் வந்தாச்சு. அப்ப அவர் என்ன பண்ணினார்? அவருக்கு ரெண்டு வீடுனா நாட் சின்ன வீடு பெரிய வீடு அந்த மாதிரி இல்லை, 2 ஹவுஸ். அந்த ஒண்ணு வந்து ஆச்சாரிய 2 குடியிருப்புகள்ல ஒண்ணு வந்து சாந்திபூர்ல ஒண்ணு வந்து இன்னொன்னு நவத்வீப், எங்க சைத்தன்யா மகாபிரபு அவதரிச்சாரோ அங்க
மாயாப்பூர், அந்த மாயாப்பூர்ல நவத்வீப் அந்த ஏரியால அந்த இடத்துல அவரோட வேற வீடும் இருந்தது. சோ அவர் அது எங்க ஸ்ரீவாசாங்கிற அந்த இருக்காரு கடைசியில, இந்த 5 பேர் இருக்கிறது கடைசியில இருக்காரு ஸ்ரீவாசா. அவரோட வீட்டு பக்கத்துல, ரொம்ப தூரம் இல்லை, அவரோட வீடு பக்கத்துல தான். இது வந்து உள்டா அப்படி கொடுத்துருக்கு. அவரோட வீட்டிற்கு மிக தொலைவில் இல்லை அப்படின்னா வந்து பக்கத்துல தான் இருக்கிறார். அப்புறம் உலக மக்கள்ல இந்த மாதிரி எல்லாம் விஷ்ணு பக்தி இல்லாம பொருள் ஈட்டுறதுக்கும் பௌதிக உலகத்தையும் மனசு போறதா வாழ்க்கலாம், பகவான் பேர்ல தியானம் இல்லைன்னு ரொம்ப வருந்தினார். அப்ப அதனால என்ன பண்ணார், கிருஷ்ணர் பக்தி தொண்டில் ஈடுபடுவதே வேதங்களின் நோக்கம் என்று விளக்க ஆரம்பிச்சிட்டார். நிறைய இதெல்லாம் எக்ஸ்பிளைன் எல்லாம் பண்ணும்போது கிருஷ்ண பக்தி தொண்டுல நீங்க இதெல்லாம் ஈடுபடுங்க, அதுதான் வந்து வேதம் எல்லாம் படிக்கிறது என்ன, ஸ்லோகா படிக்கலாம். பட் அது உங்களுக்கு மனசு இல்லைன்னா கிருஷ்ண சேவையில ஈடுபடுங்க, அதுதான் வேதங்கள் அதுதான் எழுதியிருக்கு. யூ ஷுட் பி டிவோஷன் காட்டணும் பகவான்கிட்ட. சும்மா ஸ்லோகம் படிச்சா இந்த மாதிரி போறாது, நீங்க டிவோட்டடா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வேதங்கள்ல கூறப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இங்க வந்தேன்னா நான் படிக்கிறேன் மாதாஜி. படிக்கிறேன். மாதவேந்திரபுரி அத்வைத ஆச்சாரியாவின் வீட்டிற்கு வந்தார். அத்வைதா மாதவேந்திர புரி பாதாவின் பிரேமையை பார்த்தபோது ஆழ்ந்த உள் மகிழ்ச்சியை உணர்ந்தார். எனவே அவரிடமிருந்து மந்திரத்தை பெற அவர் கவனித்துக் கொண்டார். அதன் பிறகு மாதவேந்திரத்திற்கு நோக்கி தனது பயணத்தை தொடர புறப்பட்டார். சைத்தன்ய சரிதாமிர்தம் 2.4.1101. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. டெய்லி வந்து 8 மணிக்கு 8:30 மணிக்கு நினைக்கிறேன் பிரபு இவர் எடுக்கிறேன், நாமினிஸ்டா பிரபு. நேத்திக்கு வந்து இவ எடுத்தா ராதிகா, நேத்திக்கு தான் நினைக்கிறேன் ராதிகா எடுத்தா. ஸோ அந்த மாதிரி யாரோ எடுப்பா. சாயந்தரம் யாருக்கெல்லாம் எப்படி நேரம் கிடைக்கிறது, 8:30 மணிக்கு வச்சா கூட ஐட்டு 8:15 சம் இது செஷன் கோயிங் ஆன். சைத்தன்ய சரிதம் இங்கிலீஷ்ல சொல்றாருன்னு நினைக்கிறேன். இல்லை, ஆமா இங்கிலீஷ்ல தான் சொல்றேன். நேற்று ராதிகா இங்கிலீஷ்ல தான் சொன்னா. பரவாயில்ல, எவ்வளவு முடியுமோ அவர் கொஞ்சம் படிச்சுக்கலாமே இல்லையா, புரிஞ்சுக்கிறா போல. இப்ப இது வந்து மாதவேந்திரபுரி, இவர் வந்து மாதவேந்திரபுரி, இவரோட ஒரு ஸ்டோரி இருக்கு. இவர் வந்து இப்ப கொஞ்சம் லாங் ஸ்டோரி தான், பட் அது வந்து இது சொல்லணும்னு அவசியம் இல்லை, நான் சொல்லிடுறேன். மாதவேந்திரபுரி எப்படி நல்ல பக்தர் இதான். அப்போ அவர் வந்து என்ன, அவர் வந்து கோபால ஒரு டெய்டி கோபால் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து ரொம்ப பூஜை எல்லாம் பண்ணிட்டு இருந்தார். அப்போ அவங்க என்ன எடுத்துன்னா, அவ கோபால் அதுவும் எப்படி வந்தது, ஸ்டார்டிங் மறந்து போயிட்டேன் பாருங்க, ரொம்ப மறதி வருது இப்போ. அவர் வந்து அவர் அது அப்புறம் தான் கோபால் டெய்டி கண்டுபிடிக்கிறார். எஸ், அவர் வந்து சும்மா என்னத்துக்கு போறாரு அவர் மறந்து போயிட்டேன், எங்கேயோ போறதுக்கு இதுக்குதான் புரி ஜெகநாத் போறாரு, ஏதோ ரீசன் போறாரு. அவர் போகும்போது என்ன, போற வழியில வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அன்னைக்கு உபவாசம் இருந்துட்டு அவர் அந்த மரத்துக்கடியில உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்ப இங்க இந்த இது பார்த்தோன்னே எனக்கு அந்த ஸ்டோரி நினைவு வந்து எனக்கு ஸ்டார்டிங்கோட மறந்து போயிடுச்சு. அப்ப அங்க வந்து ஒரு பாலகன், ஒரு மாடு மேய்க்கும் சிறுவன் வந்து அவனுக்கு வந்து பால் கொடுக்குறாரு. அப்போ நீ என்ன எனக்கு பால் எல்லாம் கொடுக்குறாங்க, இல்ல உங்களை பார்த்தாலே தெரியுது நீங்க ஒன்னும் சாப்பிடாம இருக்கீங்க, எனக்கு வந்து இது. அப்போ நான் எங்க ஊர்ல அப்படிதான், யாரும் வந்து பட்னியாலாம் இருக்க மாட்டா, யாராவது உபவாசம் இருந்தா நாங்க அவருக்கு ஹெல்ப் பண்ணுவோம், இந்த மாதிரி ஏதாவது கொடுத்து நாங்க வந்து உதவுவோம். எனக்கு வந்து வேற ஒரு மாதாஜி வந்தாங்க, அவங்க பார்த்தாங்க நீங்க மொழிஞ்சு இங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்க, அப்ப அவருக்கு போய் பால் கொடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னோன்னா நான் வந்து மாடுல இருந்து கறந்து பால் கொடுக்க வந்தேன். ஓஹோ அப்படியான இவர் ரொம்ப, ஆனா இவர் வந்து என்னன்னா பால் எல்லாம் இன்ட்ரெஸ்ட், அவர் மூஞ்சியே பார்த்து இது வந்து நார்மல் குழந்தை மாதிரி இல்லையே, கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க அதெல்லாம் குடிச்சுட்டு அதை பாத்திரத்துல வைங்க, நான் அப்புறம் வந்து வாங்கிட்டு போறேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இவர் அது வந்து குடிச்சுட்டு, ஆனா அவருக்கு வந்து ஒரே ஒரு ரொம்ப ஆனந்தமா இருக்கு. இது வந்து டெஃபினட்டா யாரும் சாதாரண ஆள் கொடுத்துருக்க முடியாது. அவருக்கு எப்படி தெரிஞ்சது நான் வந்து உபவாசம் இருக்கேன், கேட்கவும் செய்யறாரு. உனக்கு எப்படி தெரியும் நான் உபவாசம் இருக்கேன், எனக்கு தெரியாது, குழந்தை எப்படி சொல்றது எனக்கு தெரியாது. ஒரு மாதாஜி வந்தாங்க, நீங்க இங்க உட்கார்ந்து இருக்கிறத பார்த்துட்டு சொன்னா, அப்ப அது பால் கொடுக்கணும்னு சொல்லிட்டு சொன்னதுனால நான் கறந்து கொண்டு வந்தேன் சொல்லிட்டு போயிட்டார், மறைஞ்சு போயிட்டார். அப்புறம் இவர் வந்து பார்த்தாரு, சாயந்தரம் இவர் வரல. சரி இது சொம்பு இருக்கு, இதை கொடுக்கணுமே அப்படின்னு பார்த்தாரு, வரல. அப்ப அன்னைக்கு ராத்திரி இவருக்கு வந்து சொப்னம் வருது. அவர் வந்து கிருஷ்ணா சொல்ற, நான் உங்களுக்கு பால் கொடுத்தேனே அது நான் தான் அப்படின்னு. ஆஹா, நீ கிருஷ்ணா நீதான் வந்தியா அப்படின்னு. அப்ப அவர் வந்து ஆமா, அது ஜெகநாத் பூரி போற வழியில தான் இது நடந்தது. அதுக்கப்புறம் அவர் சொல்ற, நான் வந்து ஒரு புதர் மாதிரி ஒரு இடத்துல வந்து யூ கேன், என்னோட ஐடல் தட் இஸ் நான் என்ன வந்து அங்க இருக்கேன் அப்படிங்கிற, அங்கதான் நான் இருக்கேன், அங்கேருந்து என்னை வெளியில கொண்டு வரையா ப்ளீஸ். அதுக்கு மேலே நான் இது மழை வெயில் தணுப்பு குளிர் எல்லாம் தாங்கிட்டு அங்கேயே நான் கிடக்கேன், நீ ப்ளீஸ் நாளைக்கு போயிட்டு ஊர் மக்கள்கிட்ட சொல்லி அதை எடுத்து எனக்கு அதை பூஜை எல்லாம் பண்ணு அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு இவர் அடுத்த நாளைக்கு போறேன், எனக்கு இந்த மாதிரி சொப்பனம் வந்திருக்கு, அது பக்கத்து அந்த ஊர் கிராம மக்கள்கிட்ட சொன்னோடனே, அப்படியா எந்த புதற்குள்ள எனக்கு இப்படியாக சொப்பனம் வந்து நாங்க போய் பார்த்தா அந்த சிலை கிடைக்கிறது வளர்க்கு விக்கிரகம், சிலைன்னு சொல்லக்கூடாது, விக்கிரகம் கிடைக்கிறது. அது வந்து
வச்சு ஒரு கோவில்லாம் கட்டி எல்லா ஊர் மக்கள் எல்லாம் இது பண்ணி இவர் அதெல்லாம் தொழுது எல்லாம் பண்ணியிருந்தார். அவருக்குதான் இது என்ன பேரு சொன்னேன், கோவிந்தா. கோவிந்தானே சொன்னேன். எஸ், அந்த மாதிரி இப்ப நான் பேரு வச்சு இதெல்லாம் வழிபட்டு இருந்தார். அப்புறம் ஒரு சொப்னம் வந்து ஒரு நாளைக்கு எனக்கு வந்து ரொம்ப உடம்பெல்லாம் தகதகான்னு எரியறது, எனக்கு வந்து சந்தனம் பூசணும். அப்ப நீ அது எங்க இருந்து கொண்டு வரணும், ஐ திங்க் அதுக்குதான் அவர் இங்க போகும், எங்க போறவர் இதுக்குதான் பூரி ஜெகநாத்துக்கு தான் போறாருன்னு நினைக்கிறேன். சந்தனம் எனக்கு இது பெரட்டணும் ஃபுல்லா பாடி எல்லாம். அப்ப எனக்கு கொஞ்சம் குளிரா இருக்கும்னு சரின்னு சொல்லிட்டு அதுக்கு என்ன நான் போறேன்னு சொல்லிட்டு அவர் போற வழியில ஒரு போறான்னு அப்பெல்லாம் நடந்துதானே போனோம். அப்போ ஒரு கிராமத்துல வந்து தங்கிட்டார். அங்க என்ன ஆகுது, ஒரு நிமிஷம், நான் அது இப்போ படிச்சது எனக்கு வர மாட்டேங்கிறது. அங்க வந்து அங்க ஒரு கோவில் பக்கத்துல வராரு. அங்க பாத்தீங்கன்னா அங்க வந்து பஜனை எல்லாம் பண்றாங்க. அங்க வந்து சரி தங்கணும், ஏதோ ராத்திரி நேரம் தங்கணுமேனு அங்க தங்குறேன். அப்ப அங்க பார்த்தா எல்லாம் பகவானுக்கு வந்து ஆஃபர் பண்றதுக்கு பானையா நிறைய வச்சிருக்கா. 12 பானையும் அங்க வச்சிருக்கா. கீர் நீங்க கேட்டிருப்பள், கீர்ச்சோர் கோபுரம் என்னோ அது பேர் உண்டு அந்த இருக்கு. அதுவும் கோபால் சொல்றேன், அது வேற என்னவோ பேரு, கீர்ச்சோரா என்னோ பேரு. ஓகே, அப்ப அந்த இது அங்க வந்து போற ஓஹோ இன்னும் இதெல்லாம் நடக்கிறதே அப்படின்னு. அப்ப அந்த பானையெல்லாம் பார்த்துட்டு இது என்னது கேட்டிருக்காரு அந்த பூஜாரிட்ட. இதெல்லாம் அவருக்கு வந்து கீர் நாங்க பண்ணி ஆஃபர் பண்றோம், எவ்ரிடே பண்றோமோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆஹா, அது இந்த எனக்கு இவ எப்படி பண்றான்னு தெரிஞ்சுன்னா நான் கூட என்னோட அந்த டேட்டி இவர் வச்சிருக்காரு, வழிபடுறாரு என்னோட பேக் ஹோம் இந்த கிராமத்துல, நான் அதை வழிபடலாமே, இது என்ன இது ரொம்ப கீழ் அப்படிங்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு மனசார இப்படி நினைச்சு எப்படி இருக்கும் அதோட டேஸ்ட் நல்லா இருக்குமான்னு. அதுக்கு அவருக்கு தோணல் தான் வந்தது. அவருக்கு ரொம்ப இதா எடுத்து, ஐயோ நான் என்ன பண்றேன் பெரிய பாவம், ஏன்னா டேஸ்ட் பண்ணணும்னு நான் சொன்னேனே, அதை வந்து ஆஃபர் பகவான் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் நம்ம பிரசாதம் எடுத்துக்கணும். நான் அதுக்கு முன்னாடி அதை டேஸ்ட் பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படின்னு நான் நினைச்சேன். அவர் ஒண்ணும் தப்பா நினைக்கல, ஆனா பகவானுக்கு ஆஃபர் பண்ணதுக்கு முன்னாடி நான் அப்படி நினைச்சது இல்லையா, நான் மகா முட்டாள், நான் ரொம்ப பாவி அப்படி இப்படி நினைச்சிட்டு எப்படியோ அங்க போயிட்டு நமஸ்காரம் பண்ணி இந்த ஆர்த்தி எல்லாம் முடிவு பண்ணிட்டு யார்கிட்டையும் சொல்லாம ரொம்ப மன வருத்தத்தோட போயிடுறாரு. அப்ப அந்த பூஜாரியும் அவருக்கு தெரியவே தெரியாது இவர் யாருன்னு இல்லையா, அவரும் படுத்து தூங்குறாரு. இன்னைக்கு ராத்திரி ஆச்சு, கதவெல்லாம் கோயில் கதவெல்லாம் மூடி அவர் தூங்குறாரு. அப்ப அந்த அவருக்கு அந்த பூஜாரியோட கனவுல கிருஷ்ணர் வர்றார். வந்து சொல்றார், அதுக்கு என்ன கீர்ச்சோர் கோபால் என்னோ சம்திங், எனக்கு அது வேர்ட் நினைவு வருதுல. அப்ப அவர் சொல்றாரு, நீ வந்து எல்லாம் ஆஃபர் பண்ணி எல்லாம் வாழ்க்கெல்லாம் கொடுத்துட்ட இல்லையா, நாம உங்களுக்கு நேற்றுக்கு ஆஃபர் பண்ணேன்னா இந்த பாயசம் ஆஃபர் பண்ணல, எல்லாம் வந்தவாள்லாம் பக்தர்களுக்கு கொடுத்தாச்சு. இல்ல இன்னும் ஒரு பானை இருக்கு பாருங்க, இல்ல நான் எல்லாம் கொடுத்துட்டேன்ப்பா அப்படின்னு சொப்னத்துல எல்லாம் பேசுறாரு கிருஷ்ணாட்ட. இல்ல நான் அந்த ஒரு கர்டன் இருக்குல்லையா, அந்த கர்டன் நீக்கி பாரு, அங்க நான் ஒரு பானை வச்சிருக்கேன் அப்படின்னு. இவர் வந்து ஓஹோ என்ன இப்படி சொல்றேன்னு சொல்லிட்டு கண்ணெல்லாம் முடிச்சு சரி அடுத்த நாளே காலையில போய் கதவெல்லாம் திறந்து பார்த்தா அங்க இருக்கு, கட்டன் திறந்து பார்த்தா அங்க ஒரு பானை இருக்கு. இது எப்படி இருந்து கொடுத்து, அப்படி நான் நேற்றுக்கு எல்லாமே கொடுத்தேனே, அப்ப இது எப்படி இருந்து போயிடுது. சரி அவர் கிருஷ்ணர் சொன்னார். அப்படி என்ன சொல்றாரு, நான் அது இருக்கு இல்லையா, அதை நீ வந்து நேற்றுக்கு ஒரு பக்தர் வந்திருந்தார் உங்க கோயிலுக்கு, அவரை தேடின்னு போ, அவருக்கு பேரு இந்த இது மாதவேந்திரபுரி, அதை கேட்டு போ, அவர் இந்த இதுலதான் இருக்கார், அவருக்கு நீ அந்த பிரசாதம் அந்த இதை கொடு அப்படின்னு. அப்ப இவர் அதை பார்க்கிற பானை இருக்கு, அது ஒரு அதிசயம். அப்படி இது யாருப்பா மாதவேந்திரபுரின்னு சொல்லிட்டு அந்த மார்க்கெட்னா அது அந்த இடத்துக்கு போற நார்மலா பீப்புள் எல்லாம் மிங்கல் பண்ணுவாங்க. அங்க போய் பார்த்தோன்னு மாதவேந்திரபுரி யாரு கேட்டா அவர் மாதவேந்திரபுரி அங்க இருக்கார். அவரை கூப்பிட்டு நீ தான் வந்திருந்தியா என்னோட கோயிலுக்கு. ஆமா நேற்றுக்கு வந்திருந்தேன். அப்புறம் என்ன பிரசாதம் எல்லாம் வாங்காம போனியே நீ என்ன அப்படி இப்படின்னு. இல்ல எனக்கு இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டேன், நான் வந்து ஒரு அஃபென்ஸ் பண்ணிட்டேன், பகவானுக்கு ஆஃபர் பண்ணதுக்கு முன்னாடி அது எப்படி டேஸ்டா இருக்கும், என்னோட பகவான் நான் டேட்டி வச்சிருக்கேன் அது கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சேன், ரொம்ப தப்பா எடுத்தேன். இல்ல அதெல்லாம் இல்ல, எனக்கு சொப்னம் வந்திருக்கு, உனக்கு இந்த பானை அவரே ஒளிச்சு வச்சிருக்காரு, உனக்கு கொடுக்கறதுக்கு வேண்டி பிரசாதம் கொடுக்கறதுக்கு வேண்டி. ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரசாதம் எல்லாம் சாப்பிட்டாரு. அவ்வளவு ஆனந்தப்பட்டா, இப்படிதான் பண்ணணும், ஏன்னா சாப்பிட்டாரு ஒரு மாதிரி தெரியுமே எப்படி பண்ணணும்னு. இந்த மாதிரி நான் வந்து என்னோட டியூட்டிக்கு நான் வந்து பண்றேன், ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அந்த பானையும் உடைச்சாரு, உடைச்சு அந்த பீசஸையும் அவர் பக்கத்தே வச்சிருக்காரு, ரொம்ப பொசசிவ் மாதிரி, ஏன்னா அது வந்து எனக்குன்னு கொடுத்தது அப்படின்னு. அப்புறம் அவர் ஊருக்கு போறார். இது அதுக்கப்புறம் மேற்கொள்றாரு, இதுக்கு வேண்டிதான் வர்றாரு. ஒரு நடுவுல சந்தனம் அரைச்சு எனக்கு பூசணும் சொன்னதுக்கு இவர் போகும்போது இந்த கிராமத்துக்கு வந்தார். அப்புறம் வந்து சரி இனிமே நமக்கு சந்தனம் தேடி போகணுமே சொல்லிட்டு அப்புறம் இப்படி ஊரா போகும்போது இவருக்கு எங்கேயும் சொப்னம் வந்து நீ வேற எங்கேயும் போக வேண்டாம், இல்ல சந்திரன் போயிட்டு வாங்கிட்டு வர, இங்க இருந்து பூரியில இருந்து கொண்டு வரும்போதும் வந்துட்டே இருக்கார். அப்படி ஒரு ராத்திரி வருது, 2வது ராத்திரி அப்படி இருக்கும்போது கிருஷ்ணர் சொப்னத்தை வந்து சொல்ற, நீ வந்து எனக்கு பூசணும்னு அவசியம் இல்லை, நீ அங்க போன இல்லையா, அவர் எந்த பகவான் பேரு மறந்து போயிட்டு சோறு அப்படி வரும் பேரு, நீ அந்த அந்த டேட்டி வந்து ஒண்ணு பாயசமா குடிச்சியே, அவரும் நானும் வேற இல்ல, நீ எனக்கு வந்து பூசணம் கிடையாது, நீ போற வழியில அந்த பகவான் இருக்காருலே அவருக்கே நீ சந்தனம் எல்லாம் பூசி இதெல்லாம் பண்ணு அப்படின்னு. அப்ப அவர் போயிட்டு அந்த பூஜாரியை திரும்பி மீட்போ, நீ திரும்பி வந்துட்டியா உனக்கு என்ன அப்படின்னு. இல்ல நான் என்னோட இதுக்கு வேண்டிதான் போனேன், என்னோட டேட்டிக்கு வந்து ரொம்ப
எரிச்சல் இருந்தது. சந்திரம் வேணும்னு சொன்னதுனால நான் போனேன். இந்த கொண்டு வந்துட்டு இருக்கேன். திரும்பி எனக்கு கனவுல தோன்றினார் என்னோட ஊர்ல நீ எனக்கு பண்ணணும்னு அவசியம் இல்லை, போற வழியில இவருக்கே பண்ணணும். இவர் எப்படி பேரு மறந்துட்டேன், ஒரு விஷயம் எழுதி வச்சிருக்கேன். கோபிநாத், சோர் கோபிநாத்தா பேருப்பா தெரியல. சிலப்ப ஒரு வேர்டு சிலப்ப எங்கேயாவது கிட்டி வைப்பேன், தெரியல. அப்ப அவர் வந்து சரி, அப்ப அடுத்த நாளைக்கு எல்லாத்தையும் சொல்லி டிவோட்டிஸ் வந்து எல்லாம் பூசணும்னா இவர் இருக்காரு, இவர் இந்த புதர்ல இருந்து எடுத்த அந்த விக்ரம் ரொம்ப நல்ல கூலா அப்படி ஆயிடுதுன்னு அப்படி என்னமோ சம் ஸ்டோரின்னா. அப்ப இதை மாதவேந்திரபுரி இந்த போட்டோ வந்தோடனே அந்த ஸ்டோரியில இந்த மிஸ் போட்டோ இருக்கு. அதனால சோ இவர் என்னன்னாக்கா மாதவேந்திரபுரி அத்வைத ஆச்சாரியம் வீட்டுக்கு வந்தார். போற வழியில இந்த சந்தனம் எல்லாம் வாங்குறதும் போறதுமா இருக்கே. அப்போ அவர் அத்வைத வீட்டுக்கு வந்தார். அத்வைத்தமாக என்ன பண்ற, மாதவேந்திர பிரபுபாதாவின் பிரேமையை பார்க்கும்போது அவருடைய இவ்வளவு ஒரு ஆசை பகவான் பேர்ல அதை பார்த்துட்டு ரொம்ப அவர் வந்து மகிழ்ச்சி ஆயிட்டார். யாரு அத்வைத ஆச்சாரியர். ஆஹா, ரொம்ப பக்தி இவருக்கு. ஏன்னா அவர் பாத்திரவாள் மந்த புத்திகளா என்ன பணம் ஈட்டுறதுலயே என்னது டைம் பாஸ் பண்ணிட்டு இருக்கா. அப்ப இவரை பார்த்தோன்னா இவ்வளவு பக்தி இருக்கு அப்படின்னு. எனவே அவரிடம் மந்திரத்தை பெற அவர் கவனித்துக் கொண்டார், ஆழ்ந்த உள் மகிழ்ச்சி உணர்ந்தார். எனவே அவரிடமிருந்து மந்திரத்தை பெற பெரிய ஆச்சாரியரா இருக்கார் இவர்கிட்ட இருந்து நம்ம வந்து மந்திரம் உபதேசிக்கிறதுக்கு வேண்டார். அதன் பிறகு மாதவேந்திரர் தெற்கு நோக்கி தனது பயணத்தை தொடர புறப்பட்டார். இதுதான் அந்த ஒரு ஸ்டோரி. என்ன பயணம் போறான்னு இப்ப நான் அந்த ஸ்டோரியை ரிலேட் பண்ணி சொல்றேன். ஓகே, இது இப்போ படிச்சது உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சுதான் தெரியாது, நான் இன்னும் அரைகுறையாலன்னு சொன்னேன். ஹரே கிருஷ்ணா. எஸ், இப்ப நம்ம வந்து ஆதிலீலா 3.96 உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியறதா பாருங்க. இப்ப என்ன தெரியுது ஸ்கிரீன்ல? ஸ்லோகம் தெரியாது மாதாஜி. ஆதிலீலா தெரியுதா? தெரியாது மாதாஜி. அதுதான் பிகாஸ் எனக்கு வந்து தெரியும், உங்களுக்கு எல்லாம் அது ஷேர் மாத்தி மாத்தி வரும்போது ஷேர் ஆறுதான் பாக்கிறேன். தெரியாது. ஓகே. அப்ப 3.96 இது யார் படிக்கிறவர்களுக்கு யாருக்கா படிக்கணுமா? ஓகே, நான் படிச்சோடேன். प्रकृतिया देखे आचार्य सकल संसारा कृष्ण भक्ति गंधा हीना விஷய விவகாரா. இந்த மீட்டர்ல தான் அவ படிப்பா. ஓகே, இதுல என்ன கொடுத்திருக்கு, அத்வைதாச்சாரியா having appeared, அத்வைதாச்சாரியா அவதாரம் பண்ணி வந்திருக்காரு. he found the world devoid of devotional service to krishna. கிருஷ்ணா வந்து தியானம் பண்றது, யாரும் வந்து பூஜை பண்றது இல்ல, because they were all engaged in material affairs. இப்ப என்ன தெரியறது, திரும்பி இந்த ஸ்லைடு தெரியறதா உங்களுக்கு? இப்ப தெரியுது மாதாஜி. ஸ்லைடு தெரியுது, ஏன்னா நான் மாத்திட்டே இருக்கேன். அப்ப உங்களுக்கு என்ன தெரியறது தெரியாது. சோ இதுதான் சைத்தன்ய சரிதாமிரதா ஆதிலீலா 3.9 அதான் கொடுத்திருக்கு. அத்வைதாச்சாரியா இது அவதாரம் எடுத்திருக்கார். ஆனா என்ன பாக்குற, வேர்ல்டு முழுக்க எல்லாம் டிவோஷனல் சர்வீஸ் தான் பண்றது கிடையாது, கிருஷ்ணனுக்கு வழிபாடு பண்றது இல்லை. அவ தன்னோட மெட்டீரியல் வேர்ல்ட்ல பிஸியா இருக்காங்க. 97, 98 அது பாக்குறேன். எப்படி போட்டுருக்குமா? 96 பாட்டும் 97, 98 படிக்கலாம். யாராவது படிக்கிறேன்னா படிங்கள்ட்ட நானே படிச்சு முடிச்சோம். வேண்டாம். கேஹே பாப்பே கேஹா புண்ணியா करे विषय भोगा भक्ति गंध नाही यते याया भव रोगा. everyone was engaged in material enjoyment. எல்லாரும் என்னது அனுபவிக்கிறதுக்கு மெட்டீரியல் பணம் ஈட்டு என்னெல்லாம் பொருள் வாங்கினா அதுலயே தான் தியானம் வருது. அவ அதுல வந்து என்ஜாய் அந்த என்ஜாய்மெண்ட் பெரிய என்ஜாய்மெண்ட், அதுல வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைந்துட்டு இருந்தாங்க. வெதர் சின்ஃபுல்லி ஆர் வர்ச்சுவஸ்லி. இப்ப எல்லாருமே நேர் வழியில போயிட்டு சம்பாதிக்கிறான்னு இல்லையே, பணம் எப்படியும் சம்பாதிக்கலாம் இதுவும் இருக்கே. அப்ப அப்படியும் சின்ஃபுல் ஆக்டிவிட்டியாவும் பாவ செயல் பண்ணி பணம் ஈட்டுறாங்க. நேரே வழியா போயிட்டு அவங்க வந்து ஆனா பணம் ஈட்டுறதுக்கு தான் அவங்களுக்கு விருப்பம் இருக்கே தவிர பகவான் நாம அது வந்து இல்லை அப்படின்னு. நோ ஒன் வாஸ் இன்ட்ரெஸ்டட் டிரான்சென்டென்டல் சர்வீஸ் டு தி லார்ட். பகவானுக்கு வழிபாடு பண்றதுக்கு யாருக்குமே அப்ப இன்ட்ரெஸ்ட் இல்லை. விச் கேன் கிவ் டோட்டல் ரிலீஃப் ஃப்ரம் த ரெப்படிஷன் ஆஃப் பர்த் அண்ட் டெத். இந்த மாதிரி பக்தி பண்ணாதானே இதுல இருந்து ரிலீஃப் கிடைக்கும். ஆனா அவங்களுக்கு அது விருப்பமே இல்லை. பர்த் அண்ட் டெத் இந்த சுழற்சியிலேன்னு வழிபடுறதுக்கு பக்தி பண்ணுங்க, ஒரு ஹரே கிருஷ்ண நாம ஜபம் சொல்லுங்க, யாருக்கு அப்போ இன்ட்ரெஸ்ட் வரல. 98 लोकगति देखी आचार्य करुण हृदय विचार करेना लोकेरा कैसे हित हया. अब இது பார்த்து seeing படிக்கிறேன் மாதாஜி. seeing the activities of the world, the acharya felt compassion and began to ponder how he would act for people benefit. act for people's benefit. இது மறக்கவே. act for the, அப்ப அதுக்கு முன்னாடி மறைஞ்சிருக்கும், ஏதோ வேர்டு மிஸ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஓகே,
உங்களோட ஒரு ஜஸ்ட் ஒரு ஸ்லைடு வச்சிருக்கேன். அப்ப இந்த மாதிரி பகவான் இந்த மாதிரி எல்லாம் உலகத்துல இருக்கிறவங்களோட ஆக்டிவிட்டி எல்லாம் பார்த்துட்டு ஆச்சாரியாக்கு என்ன தோன்றதா, ரொம்ப பாவம், ஐயோ இதெல்லாம் இப்படி மாட்டி முடிச்சிருக்கேன், கோவம் வரலையா, இவா பேர்ல ரொம்ப பாவமா இருக்கு, இன்னமும் இந்த புரிய மாட்டேங்கிறதே, எப்போ புரிஞ்சு எப்போ வெளியில வருவாங்க. இட் ஃபெல்ட் கம்பேஷன், ரொம்ப பாவம்ங்கிற என்ற நினைக்கிறேன். அண்ட் பிகன் டு பாண்டர் ஹவ் ஹி குட் வந்து நான் என்ன பண்ணா இவ வந்து இதுல இருந்து விடுதலை பெற்று பகவானுக்கு சேவை பண்றதுக்கு ஆரம்பிப்பாங்க அப்படின்னு. இது வந்து 3 ஸ்லோகம் இதுல இருக்கு. 96, 97, 98. இதுல கொடுத்துருக்கேன், இது மீனிங் கொடுத்துருக்கேன். ஒன்லி ஸ்லோகம் தான் அங்க படிக்கலாம். அத்வைத ஆச்சாரியர் இது யாரு, ருக்மணி மாதாஜி, இது 3 படிச்சிருக்கோம். படிக்க மாதாஜி. அத்வைத ஆச்சாரியார் அத்வைத ஆச்சாரியார் தோன்றிய பிறகு மக்கள் ஜட விஷயங்களில் மூழ்கி இருந்ததால் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு பக்தி தொண்டு இல்லாத உலகத்தை கண்டார். அதி 937 ஆதிலீலா 3.97. பாவமாக அல்லது புண்ணியமாகவோ ஒவ்வொருவரும் பொருள் இன்பத்தில் ஈடுபட்டிருந்தனர். பிறப்பும் இறப்பும் திரும்ப திரும்ப வருவதிலிருந்து முழுமையான நிவாரணம் தரக்கூடிய இறைவனின் சூழ்நிலைகளில் யாரும் ஆர்வம் காட்டவில்லை. ஆதி 930 உலகத்தின் செயல்பாடுகளை கண்டு ஆச்சாரியார் இரக்கத்தை உணர்ந்து மக்களின் நலனுக்காக எப்படி செயல்பட முடியும் என்று சிந்திக்க தொடங்கினார். சொன்னோமே அதுதான் இதுக்கு முன்னாடி. அவர் வந்து இவாளுக்கெல்லாம் சேவை பண்ணணும், இவாளுக்கெல்லாம் உண்மையை உணர்த்தணும்னு சொல்லிட்டு அவர் திங்க் பண்ணியிருந்தார். எஸ், அடுத்தது அடுத்தது இதுதானே அத்வைதா. 3.99 ஒரு விஷயம். आपने श्री कृष्ण यदि करे न अवतारा, आपने आचार्य भक्ति करे न प्रचारा. Advaita Acharya thought or நினைக்கிறார், if Sri Krishna were to appear as an incarnation, அவரே அவதாரம் எடுத்து வந்தா, he himself could preach devotion. He himself could preach devotion by his personal example. அப்ப நானே பிரச்சாரம் பண்றதுக்கு ரெடியா இருக்கேன். கிருஷ்ணர் வந்தானாக்கா இவர் தான் பகவான், இவர் எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க, பஜனை பண்ணுங்க, அந்த மாதிரி எல்லாம் நானே எடுத்து என்னோட பர்சனல் எக்ஸாம்பிள் நானே அந்த மாதிரி துதிச்சுன்னு இருக்கேன், பகவானை தொழுதுன்னு இருக்கேன், நீங்களும் வாங்கன்னு சொல்லிட்டு நான் லீடு பண்ணலாம், அந்த குரூப்பை லீடு பண்ணிட்டு பண்ணலாம், ஒரு எக்ஸாம்பிளா நான் திகழ்வேன் அப்படின்னு சொல்றேன். அடுத்தது என்னது, 100, 101 கண்டினியூஸா தான் இருக்கு. அப்ப படிக்கலாம். 100 नाम विनु कली काले धर्म नाही आरा, कली काले कैचे हबे कृष्ण अवतारा. In this age of Kali, Kali Yugatla, there is no religion other than the chanting of holy name of the Lord. Vera badi illai சொல்றோம்ல, ஹரேர் நாம இவ கேவலம் கலோ நாஸ்தி ஏவ கதிர் அந்யதா. வேற ஒரு வழி இல்லை. என்னது வழி? ஒரே வழி பகவான் நாமம் எடுக்கிறது. கலியுகத்துல தர்மம் அதுதான் அப்படின்ட்டு. So இந்த ரிலிஜன் என்னது? சாண்டிங் ஆஃப் ஹோலி நேம் தான் இருக்கு இந்த ஏஜ்ல. How in this age, but how in this age will the Lord appear as an incarnation? இதுல in this age of Kali, there is no religion other than chanting of the holy name. அப்ப அதுதான் பகவானை தியானம் பண்ணனா பகவான் நாமம் தான் சொல்லணும். அப்ப எப்படி பகவான் வருவேன்னா இவெல்லாம் சாண்டிங் பண்றது இல்லையா? அப்ப பகவான் எப்படி கூப்பிடுறது? எப்படி அவர் பகவான் எந்த ரூபத்துல வருவார்? as an incarnation எப்படி வருவார்? அவர் கூப்பிடாம எப்படி வருவார்னு எனக்கு ஒரு குழப்பமா இருந்தது. அப்புறம் 101 படிக்கிறது, அதை போட்டு படிக்கலாம். शुद्ध भावे करीबा कृष्णेर आराधना, निरंतर सदैये करीबा निरंतर सदैये करीबा निवेदना. I shall worship in a purified state of mind. நான் நல்ல பக்தியோட நல்ல மனசெல்லாம் தூய்மைப்படுத்தி நான் இது பண்றதுக்கு ரெடி. I shall constantly petition him in humbleness. நான் பண்ணிட்டு இருக்கேன், மக்கள் எல்லாம் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஆனா நான் ரெகுலரா அது பண்ணி பகவானை வரவழைக்கிறதுக்கு எப்படியோ நான் பண்ண போறேன். பகவான் அவதாரம் எடுத்து அவரை படிச்சு எல்லாரும் ஃபாலோ பண்ணுவோம்னு நான் சொல்லுவேன். அப்ப நான் பண்ணதுக்கு ரெடியா இருக்கேன் அப்படிங்கிறாரு. ஓகே, இது திரும்பி யார் நிவேதிதா மாதாஜி படிங்க. இப்ப சொன்னதே தான் இத போட்டிருக்கேன், படிக்கிறேன் மாதாஜி. சைத்தன்ய சரிதாமிரம் ஆதி 3.99. அத்வைத ஆச்சாரியா நினைத்தார், ஸ்ரீ கிருஷ்ணர் அவதாரமாக தோன்றினால் அவரே தனது தனிப்பட்ட உதாரணத்தின் மூலம் பக்தியை போதிக்க முடியும். சைத்தன்ய சரிதாமிர்தம் ஆதி 3.100. இந்த கலியுகத்தில் இறைவனின் திருநாமத்தை உச்சரிப்பதை தவிர வேறு எந்த மதமும் இல்லை. ஆனால் இந்த யுகத்தில் இறைவன் எப்படி அவதாரமாக தோன்றுவார்? சைத்தன்ய சரிதாமிரம் ஆதி 3.101. நான் கிருஷ்ணரை ஒரு தூய்மையான மனநிலையில்
படுவேன். நான் அவரிடம் தொடர்ந்து பணிவுடன் மன்றாடுவேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இன்கார்னேஷன் எடுக்கிறதுக்கு ஹரே கிருஷ்ணா. நீ அவதாரம் எடுத்து வாங்கன்னு சொல்லிட்டு நம்ம மன்றாடி கெஞ்சி கூத்தாடி நான் வந்து சொல்லுவேன். 102, 103, 104. ஓகே, 102, 103, 104. आनिया कृष्णेरा करो कीर्तना संचार तब से अद्वैता नाम सफल आमार. மை நேம் அத்வைதா, என்னோட பேரு வந்து அத்வைதான் இருக்குதா, தபேசே அத்வைதா நாமா, மை நேம் அத்வைதா வில் பி ஃபிட்டிங். கரெக்டா வந்து அந்த என்னோட பேருக்கு என்ன மீனிங் ஒன்று கரெக்டா அது வந்து அதுக்கு தகுந்தா போல நான் வந்து கிருஷ்ண பிரேமை காட்டுவேன். வில் பி ஃபிட்டிங் இஃப் ஐ எம் ஏபிள் டு இன்டியூஸ் கிருஷ்ணா டு இனாகிரேட் த மூமெண்ட் of the chanting of the holy name. அப்போ என்னோட பேர் வந்து கரெக்டா பொருந்தி இருக்கும். ஏன்னா நான் வந்து கிருஷ்ண பக்தியில எல்லாருக்கும் சாண்ட் பண்ணுங்கோ அப்படின்னு நான் சொல்லும் போது என்னோட பேருக்கு தகுந்தா போல நான் வந்து பிஹேவ் பண்ணுவேன். என்னோட பேர்ல அதான் சொல்லியிருக்கேன், அத்வைதா, பகவானை வந்து தொழணும் அப்படின்னு. ஓகே, அடுத்தது கிருஷ்ணவாச கரிபேன கோன் ஆராதனா விசரித ஏகா ஸ்லோக ஐலா தாண்டமானே. While he was thinking, இதெல்லாம் அவர் நினைச்சுட்டு இருக்காரு, எப்படி பகவான் இங்க கூப்பிடலாம், அவதாரம் எடுக்க சொல்லணும். While he was thinking about how to propitiate Krishna by worship, the following verse came to his mind. அவருக்கு வந்து ஃபாலோயிங் வேற இன்னும் நிறைய ஸ்லோகம்லாம் அவருக்கு நினைவு வந்தது. பகவானை கூப்பிடணும், அப்ப நான் என்னெல்லாம் ஸ்லோகம் அவருக்கு நினைவு வந்ததோ அதெல்லாம் கீழப்பட்டு. துளசி தள மைத்ரேணா ஜலஸ்ய சுலுகேன வா விக்ரிமிதே ஸ்வாம ஆத்மானம் பக்தேபியோ பக்தவத்சலஹ. Sri Krishna, who is very affectionate towards his devotees, sells himself to a devotee who offers him merely a tulsi leaf and a palm full of water. பகவான் இப்படி அஃபெக்ஷனேட்டா கூப்பிடுறதுக்கு என்ன பண்ணலாம்? இன்னுமே பெரிய ஒரு கோயில் கட்டி அவ்வளவு லட்சம் 1000 கோடி எல்லாம் ஸ்பெண்ட் பண்ணி எல்லாம் வேண்டாம். அவருக்கு என்ன ஆஃபர் பண்ணமா? ஒரு துளசி லீஃப் ஆஃபர் ஹிம் மியர்லி a துளசி, ஒரு வெறுமனே ஒரு துளசி லீஃப், தண்ணி அதை புஷ்பம் என்னது புஷ்பம் வருது, புஷ்பம் பத்திரம் பலம் தோயம். என்ன ஃபர்ஸ்ட் வேர்ட் இஸ் ராங். புஷ்பம் புஷ்பம் பலம் தோயம். தப்பா வரும்போது தெரியறது தப்பான கரெக்ஷன் பண்ண வருது இல்லை. பத்திரம் புஷ்பம் பலம் தோயம். அப்ப பகவான் என்ன கேட்கிறார்? ஒரு பத்திரம் இலை ஆர் புஷ்பம் ஃப்ளவர் ஆர் ஃப்ரூட் ஆர் வாட்டர். தோயம்னா வாட்டர். அப்ப என்ன சிம்பிளா அவரை வழிபட்டா போதும். தண்ணி வச்சு அதுல துளசி இலை போட்டா அவருக்கு அப்படி அவங்க சமர்ப்பணப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைச்சுக்கிறார். அஃபெக்ஷனேட்டா எப்படி வந்து டிவோட்டிஸ் வந்து ஆஃபர் பண்ணி பகவானை வர வைக்க முடியும் அப்படின்னா. எஸ், இதை வந்து யாராவது இன்னும் ஒரு வாட்டி படிச்சுடலாம். பபிதா மாதாஜி படிக்கும். ஃப்ரீயா பபிதா மாதாஜி முடிஞ்சதுன்னா படிங்கோ, இல்லாட்டா அருட் செல்வம் பிரபுஜி ஃப்ரீ ஆயிட்டீங்களா? இல்ல டிராவல் தானா? அவர் டிராவல் தான் நினைக்கிறேன். அப்போ நீங்க படிங்க. ஜெயஸ்ரீகண்ணா மாதாஜி படிக்கல இல்லையா? படிங்க. ஓகே மேம். சைத்தன்ய சரிதாமிர்தம் ஆதி லீலா 3.102. புனித நாமத்தை உச்சரிக்கும் இயக்கத்தை தொடங்க கிருஷ்ணரை தூண்ட முடிந்தால் எனது பெயர் அத்வைதம் பொருத்தமாக இருக்கும். சைத்தன்ய சரிதாமிர்தம் ஆதி லீலா 3.103. வழிபாட்டின் மூலம் கிருஷ்ணரை எவ்வாறு சாந்தப்படுத்துவது என்று அவர் யோசித்துக் கொண்டிருந்த போது பின்வரும் வசனம் அவருடைய நினைவுக்கு வந்தது. சைத்தன்ய சரிதாமிர்தம் ஆதி லீலா 3.104. ஸ்ரீ கிருஷ்ணர் தம் பக்தர்களிடம் மிகவும் அன்பாக இருப்பவர். ஒரு துளசி இலையையும் ஒரு பனை நீரையும் அளிக்கும் ஒரு பக்தருக்கு தன்னை விற்கிறார். பாம் ஃபுல் ஆஃப் வாட்டர். ஐயோ, பாம் ஃபுல்னா கை இந்த அதுக்கு பனை நீர் ஒரு கையளவு தண்ணியும் இருக்கும். என்னது அது தப்பா வருது அப்படின்னு தோணிச்சு எனக்கு. அதான் எனக்கே தோணுது, பனை நீர் அதை போடலையே பார்த்தனா. பாம் ஃபுல் ஆஃப் வாட்டர், ஒரு கை அளவுக்கு அந்த தண்ணி துளசி போட்டா கொடுத்தாலே அவர் அப்படி ஆனந்தப்பட்டுப்பார். அதான் இந்த பாம்ங்கிறதுக்கு 2 அர்த்தம் இருக்கு. அப்ப சான்ஸ்கிரிட் கூகுள் வந்து அந்த பாம் எடுத்து பனை மரம். எஸ், ஆல்மோஸ்ட் எண்டிங் வந்தாச்சு நம்ம. இப்போ இது 1.5, 106, 107 and 108. ஓகே, 1, 5, 6 and 7, 8. ஓகே. हे श्लोकार्थ आचार्य करे न विचारणा कृष्ण के तुलसी जल देय यही जना तारण शोधिते कृष्ण करे न चिंतना जल तुलसी रसमा किचु घरे नाही धना. Advaitacharya considered the meaning of the verse in this way. The verse or the meaning enna purinjunda avaru edinaram, not finding any way to repay the debt he owes to one who offers him a tulsi leaf and water. அவருக்கு வந்து
இதை என்னது வேற பகவானுக்கு நம்ம ஆஃபர் பண்றோம் இல்லையா, அது வந்து பண்ணியே தான் தீரணும். ஏன்னா நம்ம கடனாளியே உட்காந்து நமக்கு எல்லாம் அங்காவயம் எல்லாம் கொடுத்திருக்காரு, எல்லாம் நிறைய கொடுத்திருக்காரு. அப்ப நமக்கு வந்து we are all கடனாளி தான். பகவானுக்கு செய்யறதுக்குள்ள கடன் பாக்கி இருக்கு, நம்ம பண்ணியே ஆகணும். He owes to one, இது வந்து not finding any way to repay the debt. He owes to him. அப்ப நம்ம வந்து அவருக்கு நம்ம பண்ணணும் அந்த பக்தி. ஆனா அவரும் நமக்கு என்ன கொடுக்கணுமா? He owes to one who offers him a tulsi leaf and water. அப்ப அவர் நமக்கு எப்படி கொடுப்பாருன்னா, நம்ம இந்த துளசி லீஃபும் வாட்டரும் ஆஃபர் பண்ணா அவருக்கு வந்து நமக்கு கிரேஸ் கொடுப்பார். நம்ம அதை பண்ணலனாக்கா தென் நம்ம கடனாளியாவே உட்கார்ந்துட்டு இருப்போம். அப்ப அந்த கடனை தீர்க்கணும்னா வேற ஒண்ணும் பண்ண வேண்டாம். கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி அதெல்லாம் வேண்டாம். உண்டி ஒரு வீட்லயே பகவானுக்கு முன்னாடி ஒரு கொஞ்சம் கை அளவுக்கு தண்ணி வச்சு அதுல ஒரு துளசி இலை போட்டாலும் அந்த கடனில இருந்து நம்ம மீண்டு வந்துடுவோம். Lord Krishna thinks there is no wealth in my possession that is equal to a tulsi leaf and water. பகவான் என்ன நினைக்கிறார், நீ என்ன கொடுத்தாலும் கோல்டு மொக்குடம் அது இதுன்னெல்லாம் கொடுக்குறாங்க இல்லையா, ஆனா துளசி இலையோட அவ்வளவு மகத்துவம். அதுல ஒரு துளசி வந்து there is no wealth greater than in my possession that is equal to tulsi leaf and water. தண்ணிக்கும் துளசி லீஃப்க்கும் அவ்வளவு மகத்துவம். வேற ஒண்ணும் இதுக்கு ஈக்குவல் ஆகாது. துளசி டெஃபினட்டா வைக்கணும். தண்ணி கண்டிப்பா பகவானுடைய இதுல ஆல்டர் சொல்லுவாங்க, பகவான் ஷெல்ஃப்ல ஒரு தண்ணி ஒரு பாத்திரத்தை ஒரு சின்ன கிண்ணத்தையோ பகவானுக்கு துளசி போட்டு வைத்திருக்கணும். அது வந்து அவர் ரொம்ப விருப்பப்பட்டு அக்செப்ட் பண்ணிப்பாரு. அதை விட வேற என்ன கொடுத்தாலும் அவருக்கு வந்து அவ்வளவு திருப்தி ஆகாது. ஆத்மவேச்சி கரே ऋणेरा स्वधना ஏதபாதி ஆச்சாரிய கரேனா ஆராதனா. Thus the Lord liquidates the debt. நம்மளோட கடன் எல்லாம் போக்குவார். எப்படி? By offering himself to a devotee. கடன் எல்லாம் நான் போக்குறேன், டோன்ட் வரி, நான் வந்து உனக்கு எல்லா கிரேஸும் பண்றேன் அப்படின்னு என்ன பகவான் கொடுக்கணும்? தண்ணியும் இது துளசி இல்லை. அதனால எல்லாம் கோடி கோடியா சம்பாதிச்சுட்டு அது மாத்திரம் கொடுத்து ஏமாத்த முடியாது. அவர் அதுல டிவோஷனா நம்ம அது கொடுத்தாலும் அக்செப்ட் பண்ணிப்பார் அப்படின்னு கன்சிடர். அப்ப அது மாதிரி பண்ண என்னன்னா நம்மளுடைய கடன் எல்லாம் தீர்ந்து போயிடும். பகவான் கிட்ட நம்ம கடன் பட்டு இருக்கோம். So considering in this way, the Acharya began worshipping the Lord. இந்த மாதிரி நினைத்து அவர் வந்து நான் வந்து பகவானுக்கு ஆராதனை பண்றேன், எல்லாம் என்னது ஆஃபர் பண்றேன்னா இந்த மாதிரி அட்லீஸ்ட் துளசி லீஃப் அண்ட் வாட்டர் இதையாவது நான் கொடுத்து நான் வந்து பண்ண போறேன், என்னோட கடன் எல்லாம் தீரும் அப்படின்னா. சோ கங்கா ஜல துளசி மஞ்சரி அனுக்ஷனா கிருஷ்ண பாத பத்ம பாவி கரே சமர்ப்பணா. Thinking of the lotus feet of Sri Krishna, he constantly offered tulsi buds in water from the Ganges. தான் மஞ்சரி சொல்லுவா. துளசியோட அந்த இது இருக்கு இல்லையா, ஃப்ளவர்ஸ் என்ன சொல்லுவா, அது பூக்கள் மேல இருக்குமே, அதெல்லாம் வந்து மஞ்சரி. சோ அந்த மஞ்சரி என்னது கான்ஸ்டன்ட்லி ஆஃபரிங், அந்த துளசி பட்ஸும் ஆஃபர் பண்றார், கேஞ்சஸ் வாட்டர் சாதா வாட்டர்ல, ஏன்னா அவர் அது பக்கத்துல தானே இருக்கார். சோ கங்கா வாட்டர் அவரோட ஃபீட், லோட்டஸ் ஃபீட் ஆஃப் ஸ்ரீ, திங்கிங் ஆஃப் லோட்டஸ் ஃபீட் ஆஃப் ஸ்ரீ கிருஷ்ணா, அவரோட பாதத்தை வந்து ஸ்மரிச்சுண்டு ஆஃபர் பண்றார். தண்ணி, கங்கா தண்ணியும் இலையும். 108 please. 108 படிச்சுட்டேனே. இப்ப வந்து எஸ், இது யார் படிக்கிறாள்? படிக்கிறேன் மாதாஜி. ஒரு நிமிஷம், அருட்செல்வம் பிரபுஜி வந்துட்டாரா பாக்குறேன். வந்துட்டாரா? இல்ல நினைக்கிறேன். ஓகே மாதாஜி படிக்கட்டுமே, ருக்மிணி மாதாஜி படிக்கும். அப்புறம் நீங்க ஓகே மாதாஜி. ஓகே, கொஞ்ச நேரம் ஆச்சுமா, மாதாஜி படிக்கலாம். படிங்கோ, ஃப்ரீயா இருக்கலாம். ஃப்ரீயா இருக்கு மாதாஜி. சைத்தன்ய சத்தாமிர்தம் ஆதி 3:105 106. அத்வைத ஆச்சாரியார் இந்த வசனத்தின் அர்த்தத்தை இவ்வாறு கருதினார்: ஒருவருக்கு துளசி இலையும் தண்ணீரையும் சமைப்பவர்களுக்கு அவர் செலுத்த வேண்டிய கடனை திருப்பி செலுத்த வழி இல்லாமல் பகவான் கிருஷ்ணர் நினைக்கிறார். இதில் செல்வம் இல்லை. துளசி இலைக்கு தண்ணீருக்கும் சமமான என் உடைமை. சத்தாமிர்தம் ஆதி 3:107. இவ்வாறு பகவான் பக்தருக்கும் தம்மையே காணிக்கையாக செலுத்தி கடனை நீக்குகிறார். இவ்வாறு எண்ணிய ஆச்சாரியார் இறைவனை வழிபட தொடங்கினார். சரிதர் சத்தாமிர்தம் ஆதி 3:108. ஸ்ரீ கிருஷ்ணரின் தாமரை பாதங்களை நினைத்து கங்கையிலிருந்து வரும் நீரில் தொடர்ந்து துளசி மொட்டுக்களை வழங்கினார். 109, 110. Yes. One after the other. Krishnera ahvana kare kariya hankara imate Krishnera karaila imate Krishnere karaila avatara. He appealed to Sri Krishna with loud calls and thus made it possible for Krishna to appear. அப்ப என்ன பண்றாரு, நல்லா கூக்குரலிட்டு பகவான் இப்படி வேண்டாராம். இல்லை இதெல்லாம் ஆஃபர் பண்ணி பகவானே
தரிசனம் கொடுங்க, தரிசனம் மாத்திரம் இல்ல, அவதாரம் எடுத்து வாங்க, எல்லாம் நல்வழிக்கு கொண்டு போன வாங்க வாங்க ரொம்ப இது பண்ணு அண்ட் மேட் இட் பாசிபிள். அப்போ பகவான் அதை கேட்டுட்டு கிருஷ்ணாக்கு அப்பியரும் ஆறார். எப்படி கிருஷ்ணா எந்த ரூபத்தை வர? சைத்தன்ய பிரபுவோட ரூபத்துல வர. 110 चैतन्येरा अवतारे यही मुख्य हेतु भक्तेरा इच्छाया अवतारे धर्म सेतु. Therefore, the principal reason for Chaitanya's descent, என்ன ரீசன்ல அவர் வரார், மெயின் ரீசன் என்னது, இஸ் அப்பீல் பை அத்வைதாச்சாரியா. அத்வைதாச்சாரிய அப்பீல் வச்சதுனால அவர் வந்தார். The Lord, the protector of religion, appears by the desire of his devotee. அந்த மாதிரி அந்த டிவோட்டி ஆசைப்பட்டதுனால அவர் அவதாரம் பண்ணிட்டு சைத்தன்ய மகாபிரபுவா வரார். எஸ் 110. எஸ் இது வந்து நிவேதிதா மாதாஜி படிக்கும். படிக்கிறேன் மாதாஜி. சைத்தன்ய சரிதாமிர்தம் ஆதி 3.10. அவர் புறத்த குரல்களுடன் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் முறையிட்டார். இதனால் கிருஷ்ணர் தோன்றுவதை சாத்தியமாக்கினார். சைத்தன்ய சரிதாமிர்தம் ஆதி 3.110. எனவே ஸ்ரீ சைத்தன்யாவின் வம்சாவளிக்கு முக்கிய காரணம் அத்வைத ஆச்சாரியாவின் இந்த முறையீடு ஆகும். மதத்தின் பாதுகாவலரான இறைவன் தன் பக்தனின் விருப்பத்தால் தோன்றுகிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப இது வந்து லாஸ்ட் ஸ்லைடு இருக்கு. ஆமா, லாஸ்ட் அப்புறம் பிக்சர்ஸ்ல இருக்கு. இதுல வந்து நிறைய இன்னும் விஷயங்கள் இருக்கு. இவரோட சொல்ல போனோம்னா இன்னும் நிறைய இருக்கு. பட் எல்லாம் எதான் சொல்றேன், பாகவதத்துல இருந்து எடுத்தாலும் ஃபுல்லா போட முடியாது. ஏன்னா அது வாஸ்ட் புத்தகம். அதுல இருந்து ஒண்ணு எடுக்கணும்னாலும் எங்க இருந்தாலும் சாப்டர் போட்டு எடுக்கலாம். அதுதான் முடியுமே தவிர கண்டினியூஸா நமக்கு பண்ண முடியாது. இவரோட இன்னும் நிறைய இருக்கு. அப்ப நம்ம இதெல்லாம் படிக்கலாம்னா இந்த மாதிரி பாகவதம் டு விஸ்வரூபா அந்த மாதிரி இப்போ இதெல்லாம் போட்டோம்னா, நம்ம கூகுள்ல போட்டோம்னா கேட்டோம் டீடைல்ஸ் வரும். அப்புறம் சச்சி மாதா வந்து ஆஃபீஸ் பாகவதம் விஸ்வரூப்புக்கு சச்சி மாதாவின் குற்றம் அது என்னது, நான் இங்க சர்ச் பண்ணி பார்த்தேன், எனக்கு தெரியல, எனக்கு கூகுள்ல வரல. ஆனா இது போட்டிருக்கா. அப்ப என்ன ஒரு வாட்டி படிச்சு முடிக்கலாம். இது இன்னும் இருக்கு ரிலேட்டட். அப்ப எனக்கு அது எக்ஸாக்ட்லி என்ன தெரியல. இன்னும் கொஞ்சம் அனலைஸ் பண்ணினேன்னா வந்திருக்கும். எனக்கு நேரம் இல்லை. அது இன்னைக்குதான் நேரம் கிடைச்சு இதெல்லாம் படிக்க போறேன்னு ஆயிடுத்து. அப்புறம் சாந்திப்பூர் சென்று ஒளிந்து கொண்டார். அது ஏன்னு தெரியாது. அந்த லீலைகளும் பார்க்கணும். மகாபிரகாஷ் லீலா அது ஒரு இது இருக்கு. நம்ம இந்த பிக்சர் வந்து அதுல போடுறேன் நான். இப்ப நம்ம எல்லாருமே வந்து படிச்சு நாளைக்கு இல்ல அடுத்த சதாச்சாரில நம்ம வந்து இதை டிஸ்கஸ் பண்ணலாம். அவர் ஹரிதாஸ் தாக்கூருக்கு பிரசாதம் வழங்கினார். அது வந்து அது ஒரு ஸ்டோரி இருக்கு. அந்த மாதிரி அவரோட நிறைய பாஸ்ட் இருந்திருக்காரு. சாந்திப்பூரில் மகாபிரபுவை சந்தித்தார். அப்புறம் சாந்திப்பூர் போயிட்டு பகவான் அவதரிச்சார். அங்க போயிட்டு அவரை பார்த்தார் அப்படின்னு. எஸ் அப்புறம் எல்லாம் பிக்சர்ஸ் தான் போட்டிருக்கு. அத்வைதாச்சாரி அப்படி பெரிய ஒரு டிரான்ஸ்ல ஆடுறார். அப்புறம் அந்த மாதிரி நாம சங்கீர்த்தனம் வழியில எல்லாம் இவர் சைத்தன்ய மகாபிரபு அத்வைதாச்சாரியால இங்க இருக்கார். எல்லாம் அது பண்றார். பகவான் வந்துட்டார் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு அவேர்னஸ் வந்து எல்லாரும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் அவருக்கு வேணமா இருந்தது. அதனால சைத்தன்ய பிரபு கிருஷ்ணரை வேண்டினார், வாங்க நீங்க அவதாரம் கொடுங்க, அப்பதான் மக்கள் எல்லாம் திருந்துவாங்க அப்படின்னு. இதுவும் அதேதான். சைத்தன்ய மகாபிரபு அத்வைத்தர் எங்க தான் இருக்கார். அத்வைதா இப்போ அத்வைதா அவருடைய இதுல ஆடுறார். இப்ப நம்ம இதுல இஸ்கான்லயும் பிரபு நாம நிர்ஷாதாஸ் பிரபு தான் பண்றாரு இல்லையா. ஒரு நிமிஷம் ஸ்டாப் பண்றேன். அவர் தான் வந்து இப்ப கோயில் கட்டுறாரு. அவர் மூலமா தான் நம்ம இதெல்லாம் படிக்க முடியுது. சோ நம்ம என்ன நினைக்கிறோம், ஐயோ அவருக்கு எல்லாம் நல்லது நடக்கட்டும், அவர் அப்படி கிருஷ்ணர் அவதாரம் பண்ணணும், இவர் ரொம்ப பெரிய எக்ஸால்டட் டிவோட்டி அந்த மாதிரி சொன்னார். நம்ம என்ன நினைக்கலாம், அவருக்கு நல்ல சக்தி கொடு பகவானே, நல்ல ஹெல்த் கொடு, அவர் ஒரு கோயில் கட்டணும். யாருக்கு வேண்டி பண்ற, அவர் என்ன இறந்தப்புறம் அந்த கோயில் அவருக்கு சொத்துன்னு எல்லாம் அவருக்கு போகுமா? உண்மையில அவருக்கு குடும்பம் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அப்ப அவர் இருக்கும் போதே இதெல்லாம் பண்றோம்னா எல்லாம் நம்மள மாதிரி பக்தாஸ் இப்ப போலாம். அவரோட காலம் கழிந்தப்புறம் நம்ம பசங்க அதை வாழலாம் போயிட்டு பகவானுக்கு அர்ச்சனை பண்ணலாம். இதுதான் ஸ்ரீல பிரபுபாதரும் பண்ணிட்டு இருந்தார். இப்போ இவரோட அது மாதிரி. சோ நம்ம வந்து இவாளதான் ரொம்ப வந்து குருவா எடுத்துட்டு அவளுக்கு ரொம்ப நல்ல இது வரணுமே ப்ரே பண்ணணும். நல்ல ஹெல்த் கொடுப்பா அவளுக்கு. இந்த அவ என்ன ஒரு எடுத்திருக்காங்க, ஒரு சங்கல்பம் மாதிரி எடுத்துட்டு இருக்காங்க கோயில் கட்டுறதுக்கு. அதுக்கெல்லாம் நம்ம வந்து ஆல்ரெடி பவிதா மாதாஜி நிவேதிதா மாதாஜி எல்லாம் கொடுத்துன்னு தான் இருக்காங்க. நம்மளும் வந்து நம்மளால முடிஞ்சது பண்ண. ஒரு நிமிஷம் ஸ்டாப் பண்றேன். ஹரே கிருஷ்ணா. அப்ப இது இன்னைக்கு நம்ம அத்வைதாச்சாரியோட 3வது ஆச்சாரியா. இன்னும் இருக்கு நிறைய, ஒரு வாரம் கொடுத்துட்டே இருக்கா. நம்ம இன்னும் மெதுவா பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா.